audio Dharneshwari Mataji. Hare Krishna. Hare Krishna. Lakshmi Naveen. Hare Krishna Mataji. உங்களுக்கு co-host பண்ற மாதாஜி. ஓகே. ஓகே. யூடியூப் கிருஷ்ணா பிரபு நான் யூடியூப்ல போட்டிருக்கேன். Thank you ma. Thank you very much. Okay, let us start with the session. So before starting into the session, quiz யாரெல்லாம் பண்ணலையோ தயவு செஞ்சு quiz பண்ணுங்க, கம்ப்ளீட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருந்தா ப்ளீஸ் சென்ட் அன் இமெயில் ஆர் நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து நாளையில இருந்து கொஞ்சம் ஜாஸ்தி டைமே திறந்தோம். இன்னைக்கே நான் ஐ திங்க் ஐ லாஸ்ட் தெம் டு ஓப்பன் அண்ட் கீப் இட் ஆக்சுவலி. ஏன்னா டவுட்ஸ் வரவங்க யாராரு முடிச்சிருக்கீங்களா இல்லையா இது எல்லாமே வந்து என்ன டவுட் இருந்தாலும் நீங்க குவிஸ்ல போடுங்க. I request all our admins to be little active and then please support them in closing the quizzes actually. So ஆனா நீங்க குவிஸ் முடிச்சிருந்தாலும் சில சமயத்துல வந்து நீங்க இமெயில் ஐடி தப்பா போட்டிருந்து அதுக்கப்புறம் வந்து ஃபோன் நம்பர் தப்பா போட்டிருந்தாலும் உங்களுக்கு இன்கம்ப்ளீட் ஸ்டேட்டஸ் தான் வரும். அது நாங்க லாக்ஸ் ஜென்ரேட் பண்ணும்போது தான் எங்களால் டேக் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ எங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அப்படி ஏதாவது இருந்தா கூட நாங்க வந்து சாட்டர்டே உங்களுக்கு யாருமே குரூப்பை விட்டு போயிடாதீங்க. இஃப் யூ ரியலி வாண்ட் த சர்டிஃபிகேட். ஸோ சர்டிஃபிகேட் வேணும்னா நீங்க குரூப்பை விட்டு போயிட்டா என்னால சர்டிஃபிகேட்டுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. அதனால வந்து ஏன்னா நாங்க அங்க வந்து போடுவோம். வீல் புட் த எக்ஸல் யாராவது ஜென்ரேட் ஆக போகுதுன்றத எக்ஸல் ஷீட்ல போடுவோம். ஸோ அந்த பேர்கள்லாம் உங்க பேரெல்லாம் இருக்கா இல்லையான்றத நீங்க கன்ஃபார்ம் பண்ணி இல்லைன்னா எங்களுக்கு இமீடியட் கன்ஃபார்ம் பண்ணாதான் நாங்க வந்து அதை செக் பண்ணி உங்களுடைய பேருக்கு மத்தியில என்ன இருக்கு, அதாவது ஏதாவது இஷ்யூவான்றதை பார்த்து நாங்க வந்து சொல்லுவோம். புரியுறதுங்களா? ஸோ அதனால வந்து எல்லாருமே 18 சாப்டருமே வந்து மினிமம் 40 மார்க்ஸ் இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு சர்டிபிகேட். அதனால நீங்களே வந்து எவாலுவேட் பண்ணிக்கணும். ஒருவேளை வந்து பிரபுஜி லாஸ்ட் டைம் வேவர் பண்ண மாதிரி ஏதாவது செஞ்சாருனாக்கா இத்தனை சாப்டர்ஸ் இருந்தா கொடுங்கன்னு சொன்னாக்கா அதுவும் நாங்க பண்ணிடுவோம். இல்லை எந்த கண்டிஷனுமே சொல்லலைனாக்கா நோ ப்ராப்ளம். அடுத்த நெக்ஸ்ட் மந்த்ல இருக்கக்கூடிய அந்த டைம்ல வந்து நீங்க வந்து ஒன்லி குவிஸ் கூட நீங்க அட்டன் பண்ணி நீங்க வந்து சர்டிபிகேட் எடுத்துக்கலாம். ஸோ கிளாஸ் அட்டன் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுடைய சௌகரியம். ஸோ நீங்க வந்து யூ கேன் டேக் த குவிஸ் ஆக்சுவலி. சரிங்களா? ஸோ இது வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அட்வான்ஸ் கிளாஸ் வந்து நான் இப்போ இன்னொரு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஏன்னா நிறைய பேர் வந்து 140-150 பீப்புள் ஜாயின் ஆகிறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாரும் வந்துட்டோம். ஸோ அட்வான்ஸ் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்களே உங்களுடைய எலிஜிபிலிட்டி இங்கே தெரிஞ்சு போயிடும். முன்னாடி எவாலுவேஷன் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ அப்படி கிடையாது. சப்மிஷனே அக்செப்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த கிரைட்டீரியா அக்செப்ட் பண்ணிக்கினா மட்டுமே உங்களுக்கு சப்மிஷனுக்கு போகும், இல்லைன்னா போகாது. ஸோ அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ இஃப் யூ ஆர் சீரியஸாக நீங்கள் அந்த பகவத்கீதையை படிக்கணுன்றவங்க வந்து தயவு செஞ்சு அந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை வந்து நான் வந்து இப்போ சொல்கிறேன். நான் ஜஸ்ட் இந்த மிடில் ஆஃப் த செஷன் சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் எல்லாருமே இருப்பாங்க. முதல்ல வந்து லேட்டாக ஜாயின் ஆகிறவங்களும் இருக்காங்க, அதனால தான். ஓகே. ஸோ நாம் இன்னைக்கு நம்பிக்கையின் பிரிவுகள், அதாவது விசுவாசத்தினுடைய பிரிவுகள், ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம், அதை பத்தி நாம இன்னைக்கு படிக்க போறோம். 17வது அத்தியாயம் இன்னைக்கு படிக்கிறது நம்ம. ஸோ இவ்வளோ சீக்கிரம் இந்த கோர்ஸ் வந்து யூ ஆர் கம்மிங் இன் டு த எண்ட் ஃபேஸ். 17 நாட்கள் போனதே தெரியல. ஸோ இன்னைக்கு வந்து 17வது சாப்டருக்கு வந்திருக்கோம் நம்ம. இன்னைக்கு வந்து ஏகாதசி. ஸோ மிகவும் நல்ல நாள் ஆக்சுவலி. ஸோ பகவானுடைய பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னாக்கா, அதை பத்தி பேசுறோம் கேட்கிறோம்னாலே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நன்மை தான் நமக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த புனிதம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல நம்ம இன்னைக்கு இதை பத்தி கேட்கும்பொழுது இன்னைக்கு நல்ல நாள்ல பகவானுடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா போதனைகள் எல்லாம் நம்ம கேட்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பியூரிஃபிகேஷன், இன்டர்னல் பியூரிஃபிகேஷன் நடக்கும் கண்டிப்பா. ஸோ அதுதான் நமக்கு மிகப்பெரிய நன்மை ஆக்சுவலி. ஸோ செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீல் ப்ரே த காட், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பகவானை சேவிச்சுட்டு நம்ம வந்து இந்த செஷனுக்குள்ள என்டர் ஆகலாம். ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம வந்து இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம்
हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள், பணிவான வணக்கங்கள் உங்க எல்லாருக்குமே. ஸோ ஒன் ஆஃப் த டிவோட்டி கேட்டிருந்தாங்க இந்த இன்வோகேஷன் ப்ரேயர்ஸ். ஸோ நீங்க பகவத்கீதையினுடைய அந்த இன்ட்ரடக்ஷன் பார்ட்ல அந்த புக் வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, இந்த வெப்சைட் நான் கடைசியில காட்டுறேன். நான் அங்கேயும் அந்த இன்வோகேஷன் ப்ரேயர் இருக்கு, நீங்க அதை பார்த்து நீங்க வந்து மேப் பண்ணிக்கலாம். ஐ திங்க் தெர் இஸ் ஒன் டாக்குமெண்ட் ஆல்சோ, ஐ திங்க் இஃப் ஐ எம் ரைட், இன்வோகேஷன் ப்ரேயர்ல. ஸோ ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு நீங்க அதை கொஞ்சம் நோட் பண்ணிட்டு நீங்க அந்த இன்வோகேஷன் ப்ரேயர் ஐ திங்க் தமிழ்ல இருக்கிறது நம்ம கே பிரபு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன், அதை நீங்க போஸ்ட் பண்ணிடுங்க. எஸ். ஸோ நாம வந்து நேத்து 16வது அத்தியாயம் படிச்சோம். நம்ம தெய்வ அசுர விபாக யோகம், அதாவது தெய்வீக குணங்களை பற்றியும் அசுர குணங்களை பற்றியும் நாம பேசணும் நேத்து. ஸோ அசுர குணங்கள் பாத்தீங்கன்னாக்கா, அசுரர்கள்னாலே அசுர குணங்களோட இருக்கக்கூடியவங்க. ஸோ அவங்க பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா வந்து அசுர உலகங்களுக்கு தான் செல்வார்கள். அதாவது இந்த உடல் மாத்திரமே இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தான் அவர்கள் செல்வார்கள். அவங்க அந்த இதுல போன பிறகு மேலும் வந்து பகவானை அடையக்கூடிய மார்க்கம் என்பது கிடையாது அப்படிங்கறத வந்து நாம நேத்து வந்து அசுர குணத்தினுடைய வெவ்வேறு நிலைகளை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ அதாவது பொறாமை, கோபம், அதுக்கப்புறம் வந்து பேராசை, இது மூன்றுமே வந்து நரகத்தினுடைய கதவுகள். இந்த மூன்றையுமே நம்ம வந்து கண்டிப்பா வந்து தவிர்க்கணும். இந்த கதவுகளை எப்பவுமே அடைச்சிடணும். நம்ம இந்த 3 கதவுகளை நம்ம க்ளோஸ் பண்ணாலே நம்ம வந்து பக்தி பாதையில வந்து நம்ம வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ தெய்வீகமான குணங்கள்லே வந்து மிகவும் மேன்மையான குணங்கள்னு பாத்தீங்கன்னாக்கா குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னிக்கும் தன்மை, இது ரெண்டுமே வந்து மிகவும் உயர்ந்த குணங்கள். ஸோ இந்த 2 குணங்கள் இருக்கிறவங்க தான் வந்து அதாவது இந்த ஆன்மீக பாதையில அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு அறிகுறி. அதை நம்ம எவாலுவேஷன் பண்ணிக்கலாம். ஸோ வி ஒன்லி கேன் எவாலுவேட் அவர் செல்ஃப். நாம வந்து பக்தி பண்றோம், டெய்லி பூஜை பண்றோம், இதெல்லாமே செய்யறோம். ஆனா உண்மையிலேயே அந்த ஆன்மீக பாதையில நம்ம வந்து அடியெடுத்து வச்சிருக்கோமா இல்லையான்றது நமக்கு நாமளே வந்து எவாலுவேஷன் பண்ணிக்கிறது இது. ஸோ ஒருவர் வந்து இன்னொருத்தரை குற்றம் காண்பது என்பது தவறானது என்று எப்பொழுதும் சதா சர்வ காலம். அதுக்கப்புறம் வந்து செய்த தவறை எப்பொழுதுமே சுட்டி காட்டி கொண்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் அதை மன்னிக்காம போறது எப்பவுமே. ஸோ அந்த தன்மை இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வி ஆர் நாட் இன் த ஸ்பிரிச்சுவல் பாத், நம்ம இந்த பௌதிக உலகத்தோட தான் சம்பந்தப்பட்டு இருக்கோன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 17வது அத்தியாயம். ஸோ அசுரர்களுடைய வழிபாட்டு முறைகள் பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் பிரகாரம் இருக்காது, வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் வந்து சொல்லியிருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட அதை பத்தி வந்து அர்ஜுனர் வந்து அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப் அப்படின்னாக்கா அசுரர்கள் செய்யக்கூடிய யஜ்ஞங்கள், தவங்கள், இதெல்லாமே தான் வந்து சொல்றாரு. ஸோ 3 விதமான நம்பிக்கைகள், திட நம்பிக்கைகளை பற்றி பகவான் கிருஷ்ணர் வந்து இதுக்காக விளக்கிறார். ஸோ அவரவர்களுடைய 3 விதமான வழிபாட்டு முறைகள், இந்த 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை பத்தி சொல்வார். உணவு வகைகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்கள் இருக்கக்கூடிய அந்த யார் எந்த குணத்துல இருக்காங்களோ அதுக்கேற்ற உணவு வகைகள் எப்படி இருக்கும்ன்றத வந்து அவர்கள் எதை சாப்பிடுவாங்க, எதை விரும்பி சாப்பிடுவாங்க, அல்லது இந்த சாப்பிட்டா இது எந்த குணத்துல இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். தியாகங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தானங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது சேரிட்டி என்பது தானங்கள், சாக்ரிஃபைசஸ் என்பது பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தியாகம், சாக்ரிஃபைஸ் என்றாலே தியாகம். ஆனா இந்த உலகத்துல வந்து நாம வந்து தியாகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்களை குறிக்கின்றது. 3 குணங்கள்ல வந்து யஜ்ஞங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் பேச போறோம். ஸோ 3 குணங்களில் நாம் செய்யக்கூடிய கைங்கரியங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் 3 விதமான கைங்கரியங்கள், அந்த 3 விதமான கைங்கரியங்கள் 3 குணங்கள்ல எப்படி இருக்கும்ன்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் தானங்கள் இந்த 3 குணங்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஓம் தத் சத் அப்படின்னா என்ன? ஓம் என்பது பகவானுடைய, அதாவது முதன்மை ஓங்காரமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்களுடைய முதல் இதுதான் வந்து ஓங்காரமே.
அதுக்கப்புறம் தத் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை குறிக்கிறது. சத் என்பது பாத்தீங்கன்னாக்கா உண்மையை குறிக்கின்றது. சோ இதுல இந்த ஓம் எந்த ஒரு தானங்கள் தவங்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஓம் தத் சத் என்று சொல்லும் பொழுதுதான், தத் என்பது முழுமை ஆக்சுவலி. சோ அதாவது அப்சல்யூட். ஓம் தத் சத் என்பது பாத்தீங்கன்னாக்கா அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்ட்டு, பகவானை தான் வந்து பூரணத்தின் உண்மை அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அததான் வந்து சோ நம்ம எந்த ஒரு தானங்களும் தவங்களும் அதுக்கப்புறம் கைங்கரியங்களும் செய்யும் பொழுது ஓம் தத் சத் என்று நம்ம சொல்லிட்டு செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, அவை அனைத்துமே பகவானுக்கு சமர்ப்பணம் என்று அர்த்தம். அசத் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அந்த பகவானுக்கு சமர்ப்பிக்காமல் செய்வதுதான் அசத். அந்த இதுல மற்றவை அனைத்துமே அசத் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லுவார். சோ இதுதான் வந்து இந்த சாப்டருடைய முன்னுரை, அதாவது சுருக்கம் நம்ம வந்து பாக்குறோம். நெக்ஸ்ட் எஸ் ஐ திங்க் லக்ஷ்மி மாதாஜி வாசிங்க. அன்மியூட் பண்ணி வாசிங்க மாதாஜி, உங்களுக்கு கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே மேம். श्रीमद्भगवद्गीता अथ सप्तदशोऽध्यायः श्रद्धात्रय विभागयोगः। अर्जुन उवाच ये शास्त्रविधिमुत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण तत्त्वमाहोरजस्तमः। எஸ், தேஷாம் நிஷ்டாது கா கிருஷ்ணா யஜந்தே ஸ்ரத்யாயன்விதா. அதாவது பாத்தீங்கன்னா சாஸ்திர விதிதம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் சோ தங்களது கற்பனைகளுக்கேற்ற வழிபடுபவர்கள் நிலை என்ன, எப்படி இருக்கும், அதனுடைய நிலை எப்படி அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கிறது. சோ அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா ரஜோகுணத்திலா அல்லது தமோ குணத்திலா அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். சோ அதாவது சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கப்பட்ட செயல்கள் தான் நம்ம எப்பொழுதுமே வந்து ஃபாலோ பண்ணணும். சத்வ குணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுவாங்க, ஆனா ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அஸ்ரு தன்மையுடைய குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா காம்பினேஷன் ஆஃப் தமஸ் அண்ட் ரஜஸ் இதுலதான் வர்றது ஆக்சுவலி. எஸ், ரெண்டாவது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணு. எஸ், இங்க பக்கம் இந்த பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா 3 விதமாக, அதாவது யோகங்கள் பேஸ்டு தான் வந்து ஒருத்தர் வந்து எங்க இறுதியில வந்து செல்வார்கள், அவர்களுடைய இலக்கு எப்படி இருக்குன்றது வந்து இங்க சொல்லி இருக்கிறது தான் இந்த இதுல. சோ சத்வ குணம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவர்கள், தமஸ் குணம் அனிமல் கிங்டம், அதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அவர்கள் வந்து மேல் உலகங்களுக்கு செல்வதே கிடையாது. அது மாத்திரம் கிளியரா நம்ம எழுதி வச்சுக்கணும். அப்புறம் ரஜோகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய கர்மங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்களாக இருக்கும். அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பேராவலுடன் அது அந்த மோர் ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா பற்றோட செய்யக்கூடிய தன்மை, அதாவது பாத்தீங்கன்னா அதிகமான பற்று, அதுக்கப்புறம் பேராசை, இது எல்லாமே உண்டு அவர்களுக்கு. யாருக்கு? நம்ம ரஜோகுணம் இருப்பவர்களுக்கு. சோ அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்யக்கூடிய பாவங்களும் புண்ணியங்களும் பாத்தீங்கன்னாக்கா அதற்கேற்ற பல அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நரகத்துக்கோ இல்ல சொர்க்கத்துக்கோ போவார்கள். ஹையஸ்ட் பிளானட் பாத்தீங்கன்னாக்கா ஸ்வர்கலோகத்திற்கு அவர்கள் செல்கிறார்கள். அவங்களதான் வந்து காமீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹையஸ்ட். அங்க போயிட்டு அவங்க வந்து அந்த சொர்க்கலோகத்துல அவர்களுடைய புண்ணியங்களை அனுபவித்து விட்டு மீண்டும் இந்த பௌதிக உலகத்திற்கு திரும்பி வருவார்கள். இது வந்து ஒரு வகை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவங்க அப்படிங்கறது வந்து நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நம்ம தியான யோகம் ஞான யோகம் அந்த இதுல போகக்கூடியவர்கள், அதாவது மெடிடேஷன் தியானங்கள் இந்த மாதிரி பகவானை வந்து சேப்பிப்பது பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவமாக அந்த ரீதியில, அதாவது பகவானுடைய உண்மை உருவத்தின் மேல வந்து அவர்கள் பக்தி செலுத்துவதில்லை. எல்லா இடங்களிலுமே நீக்கமர இருக்கக்கூடியவராக நினைத்து அவருக்கு ஒரு உருவம் இல்லை, அவர் வந்து ஒன்லி எனர்ஜி, அதாவது சக்தி ரூபம் அப்படின்னு நினைச்சிட்டு
செய்யறக்கூடிய அந்த தியானங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நிலை வந்து சத்வ குணத்துல இருப்பாங்க. ஸோ அந்த சத்வ குணத்துல பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை அவர்கள் விருத்தி செஞ்சுக்குவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா முக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலையை அவர்கள் காண்பார்கள். அதுதான் வந்து பிரம்ம ஜோதியில போய் கலந்துருவாங்க. இது வந்து செகண்ட் டைப். ஸோ இதுக்கு வந்து பேசிக்கலா பாத்தீங்கன்னாக்கா சத்வ குணம் இருக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்வம் அது என்பது பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்வது. அதுதான் வந்து சுத்த சத்வ நிலை. வெறும் பக்தி தான் அங்க இலக்கு. இங்க வந்து ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், அங்க வந்து பக்தி தான் வந்து மெயின் கிரைட்டீரியா. பிரேம பக்தி நெக்ஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா பகவானோட சம்பந்தப்படுத்திக் கொள்ளுதல். சோ எந்த தாசனாகவோ இல்லை வந்து நண்பனாகவோ இல்லை தாய் தந்தை என்ற ரூபத்திலோ இல்லை காதலி என்ற ரூபத்திலேயோ வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட பிரேமை கொள்ளுதல். அதுதான் அது வந்து பக்தனுடைய ரிலேஷன்ஷிப். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சுயரூபம். அந்த பிரேம பக்தியில போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலை அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ரூபத்தை அவர்கள் காண்பார்கள். பகவான் கிட்ட பேசக்கூடிய தன்மையும் அவர்களுக்கு இருக்கும். தட் இஸ் கால்ட் அஸ் பக்தி யோகம் ஆக்சுவலி. ஸோ இந்த 3 யோகங்கள்லயும் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் வந்து காமியா ஆகிறது, மீண்டும் இந்த உலகத்துக்கு வருவாங்க. ஆனா இவங்க 2 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா லிபரேஷன் உண்டு, அதாவது பாத்தீங்கன்னா விடுதலை உண்டு. ஆனா அவங்க எடுத்துக்கிட்டு போகக்கூடிய மார்க்கம் ஒன்றுதான் வேறு. ஆனா இதுக்கு பேசிக்கலி 2த்துக்குமே வந்து சத்வகுணம் வேண்டும். அதுதான் வந்து நம்ம இப்போ வந்து கேட்கிறாரு பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவரது நம்பிக்கை. அவர் லாஸ்ட் கேட்டார் இல்லையா, எந்த குணத்துல இருப்பாங்கன்றெல்லாம் கேட்டார் இல்லையா. அதே நாம் எல்லாருமே வந்து எம்பாடிட் சோல்ஸ் தான், அதாவது உடல் பெற்ற ஆத்மாக்கள் தான். நம்மளுடைய சுபாவம், அதாவது முன் ஜென்மத்தினுடைய கர்மங்களின் பிரகாரம் நாம ஒரு குறிப்பிட்ட சுபாவத்தோட தான் நம்ம பிறந்திருப்போம். மேலும் வளர்ந்த பிறகு நம்மளுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்பவாறு நம்மளுடைய சுபாவம் மாறிடுச்சுனாக்கா அதற்கேற்றாற் போல குணாதிசயங்களும் மாறி இருக்கும் ஆக்சுவலி. ஸோ அதற்கேற்றாற் போல அவருடைய நம்பிக்கை, அதாவது திட நம்பிக்கைகள் இருக்கும் இல்லைங்களா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது மேல நம்பிக்கை உண்டு. அது பேஸ்டு தான் வந்து சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படுகின்றது. அதுதான் வந்து இங்க நம்ம வந்து சைட்ல அந்த சக்கரத்துல நம்ம பார்த்தோம். எஸ், 3rd ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோயம் புருஷோ யோ யத் ஸ்ரத்தஹ ச ஏவ சஹ. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரத்தா என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கைகள் ஆக்சுவலி. ஒருவருடைய நம்பக்கம், அதாவது கான்ஃபிடன்ஸ் எல்லாமே ஒருத்தர் இந்த சுபாவத்துல தான் போனோன்ற அந்த நம்பிக்கை வருது இல்லைங்களா, அதுதான் ஸ்ரத்தான்னு சொல்றது ஆக்சுவலி. ஸோ பல்வேறு வகையா இயற்கை குணங்களுக்கு கீழான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய 3 குணங்கள் தான் வந்து இயற்கைக்கு கீழான 3 குணங்கள். அதற்கேற்ப ஒருவன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை விருதி செய்கின்றான். ஸோ அதாவது எதற்கு காமியாகவோ இல்லை ஞானியாகவோ இல்லை பக்தனாகவோ அவனுடைய நம்பிக்கையை அவன் வந்து விருதி செஞ்சுட்டு வரான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக அதுவே விருதி செஞ்சுட்டே வரும் பொழுது அந்த குணத்தோடைய அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐடென்டிபிகேஷன், he will be identified with that குணா only. அவனை நாம அந்த குணத்துலதான் நம்மளால வந்து அடையாளம் காண முடியும். அதையே வந்து அவன் வந்து விருதி செஞ்சுட்டு போறான். எஸ், 7.4. எஸ், யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரக்ஷாம்சி ராஜசாஹ பிரேதான் பூதகணாஸ்சான்யே யஜந்தே தாமசா ஜனாஹ. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர், அதாவது ஸ்பிரிட்ஸ். ஸோ ஆவிகள் இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வழிபடுவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பிளாக் மேஜிக் இதெல்லாம் பண்றது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த தமோ குணத்துல இருக்கக்கூடிய இதுதான் வந்து வர்றதுதான். ஏன்னா நம்பிக்கைகள் அது மேலதான். ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்களும் பாத்தீங்கன்னாக்கா அசுரர்கள் அலை வழிபடுவது ஆக்சுவலி. ஸோ ஆனா சத்வகுணத்தில் இருப்பவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர்களை வழிபடுகிறார்கள். சுத்த சத்துவ நிலைக்கு போகும் பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த தேவர்கள்ல இருந்து எலிவேஷன் ஆகணும் அப்படின்ற இருந்தா மட்டுமே நம்ம வந்து பகவானை வந்து வழிபடக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கும். எஸ், 5 and 6 2 வாசிச்சிருங்க மாதாஜி.
अशास्त्रविहितं घोरं तप्यन्ते ये तपो जनाः दम्भाहङ्कार संयुक्ताः कामरागबलान्विताः कर्षयन्तः शरीरस्थं भूतग्राममचेतसः मां चैवान्तः शरीरस्थं तान् विद्यासुरनिश्चयान्. எஸ், காமம் மற்றும் பற்றுதல் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களையும் தற்பெருமையுடன் அகங்காரத்துடன் செய்பவர்கள் உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றார்கள். இது ஜென்ரலி பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்தை சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் தான் இது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா முட்டாள்தனமான அவர்கள் செய்யக்கூடிய சாஸ்திரங்கள்ல எதுவுமே பின்பற்றாமல் அவங்க தன்னிச்சையாக அதன் மேல பற்றுக்கொண்டு உடலை வருத்தி கொண்டு உடலை கஷ்டப்படுத்தி கொண்டு செய்யக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசுர குணங்கள் உடையவர்கள் செய்யக்கூடிய தவங்களாக நம்ம கருத வேண்டும். சோ அந்த அதுதான் ஜட ஏன்னா நம்ம உடலை நாம வருத்தி கொள்ளும் பொழுது ஒவ்வொரு ஹிருதயத்திலுமே பரமாத்மா குடிக்கொண்டுள்ளார் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். சோ நாம மனசளவுல வருத்தப்படும் போது கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அந்த செயல்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவும் கஷ்டப்படுவார் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா முட்டாள்தனமா இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அது தெரியறது கிடையாது. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தவங்கள் தேவையே கிடையாது ஆக்சுவலி. எஸ், next slokam vasing. Okay. 516, yes, 8 vasing. आयुस्सत्त्व बलारोग्य सुख प्रीति विवर्धनाः रस्याः स्निग्धाः स्थिरा हृद्याः आहाराः सात्विक प्रियाः. Yes. இப்போ உணவு வகைகள் இந்த 3 குணங்கள் இருக்கக்கூடிய அவர்களுடைய உணவு வகைகள் எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்க போறோம். சோ சாத்விகமான உணவு பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஆயுளை நீடிக்கும், வாழ்வை தூய்மைப்படுத்தும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மை அடைந்தால் ஆட்டோமேட்டிக்கலி வாழ்க்கையும் நம்ம சரிவர எடுத்துட்டு போக முடியும். எல்லாமே நம்மளுடைய தாட் ப்ராசஸ் மனது கிளீனா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி எல்லாமே நன்மையான வழியில செல்லும். அதுதான் சத்வகுணம் கொடுக்கக்கூடியது. பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் ஆக்சுவலி சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இந்த மாதிரி உணவு வகைகள் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் பிரியமானவை. இத்தகு உணவுகள் எப்படி இருக்கும்னாக்கா ரசம் ஜூசியா இருக்கும், ரசம் உள்ளவையாக இருக்கும். கொழுப்பு சத்து அதாவது பால் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொழுப்பு சத்து, நம்ம உடம்புக்கு தேவையான கொழுப்பு சத்து அதுல இருக்கிறது. பால், தயிர், அதுக்கப்புறம் வெண்ணெய், இது எல்லாமே பாத்தீங்கன்னா அதனுடைய பை ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு விதத்துல பன்னீர், இதெல்லாமே நம்ம உடலுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒன்றுதான். சோ நமக்கு உடலுக்கு தேவையான அதாவது நல்ல கொழுப்பு சத்து எல்லாமே இதுல இருந்து கிடைக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இத்தகு உணவுகள் ரசம் உள்ளவையாகும், கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாகும், இதயத்திற்கு இதமளிப்பவையாகவும் உள்ளன. காரம் இருக்காது, ரொம்ப காரம், மிதமான காரம், உப்பு, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே லிமிட்டடா இருக்கக்கூடியது தன்மைதான். சோ இங்க நம்ம பார்த்தோம்னாக்கா எல்லாமே நம்ம வீட்டுல செஞ்சு சாப்பிடக்கூடிய அந்த உணவு வகைகள் எந்த உணவு வகையா இருந்தாலும் நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சாதாரண ஒரு சமையல் நமக்கு எப்பொழுதுமே நன்மை பயக்கும். அதோட கலந்து ஃப்ரூட்ஸ், ஸோ அதுக்கப்புறம் இது மில்க் ப்ராடக்ட்ஸ், இது எல்லாமே நமக்கு உடலுக்கு ஆரோக்கியமானது. இதுதான் சத்வகுணத்தினுடைய உணவு வகை அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 9 and 10 ரெண்டுமே வாசிச்சிருங்க மாத்தாச்சு. கட்லும் லலவணாத்யுஷ்ண தீஷ்ண ரோக்ஷ விராஹினஹ ஆஹாராராஜதே சேஷ்டாஹ துக்க சோகமய பிரதாஹ யாதயாம் கதரசம் பூதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டமபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரீம் டேஸ்ட் ஆக்சுவலி மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, ரொம்ப சூடா சாப்பிட்றது,
காரம், உலர்ந்த அதாவது ட்ரை ஃபுட்ஸ் மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்களால் விருப்பமானதாகும். ஒருத்தருக்கு ரொம்ப ஸ்பைசியா சாப்பிடணும்னு தோணும், கண்டிப்பா அவர்களிடம் கொஞ்சம் ரஜோகுணம் இருக்குன்றது அர்த்தம். நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு இது உப்பு நிறைய சாப்பிட்றது, இல்ல வந்து புளிப்பு நிறைய சாப்பிட்றது, இந்த எந்த வகையில அதாவது அந்த மாதிரி உணவு வகைகளை மட்டும்தான் அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்தவர்களாக நம்ம கருதுகின்றோம். இத்தகைய உணவு வகைகள் பாத்தீங்கன்னாக்கா இந்த மேல சொன்ன இந்த எல்லாத்துமே பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் தான். அது வந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க நம்ம உடலுக்கு வந்து கேடு. அது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். எல்லாமே ஒரு மிதமான இதுல இருந்தா மட்டும்தான் நம்ம உடலுக்கு நன்மை பயக்கும். எதையுமே எக்ஸ்ட்ரீமா எடுத்துட்டு போகும்போது நம்ம உடலால அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை கிடையாது. நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாமே சாத்வீக உணவுக்கு மட்டுமே நம்ம எல்லாம் வந்து பவுண்ட் டு ஹாவ் த சாத்விக் ஃபுட். ஆனா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உடல் அமைப்பு கொண்டவர்கள் தான் நாம. ஆனா நாம தான் வந்து காலப்போக்குல எல்லாமே மாறி ரஜஸ் தமஸ் அது ரிலேட்டட் ஃபுட் வகையில நம்ம வந்து மாறி போயிட்டோம். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இது வந்து மேல சொன்னது அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா இந்த இத்தகு உணவு வகைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா துன்பம் மற்றும் சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. இந்த மாதிரி உணவு வகைகள்லாம் சாப்பிடும்போது நமக்கு பாத்தீங்கன்னாக்கா வயிறும் எரிகிறது, அதாவது பிசிக்கலி ஆல்சோ நமக்கு ஹர்ட் ஆகிறோம். அதனுடைய அவுட்கம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தாட் ப்ராசஸ், நம்மளுடைய செயல்கள் மேலதான் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ எரிஞ்சு விழுறது இந்த மாதிரி எல்லாம் தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் இருந்து தான் வர்றது ஆக்சுவலி. இதை நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ துன்பம், ஸோ இறுதியில வந்து கோபத்தினுடைய விளைவு வந்து எப்பொழுதுமே சோகமும் துன்பம் தான் கிடைக்கும். ஸோ உள்ளுக்குள்ள போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த உணவும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அல்சர் இந்த மாதிரியான அதாவது நோயை தான் உண்டாக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் ஃபுட் எப்படின்னு பார்க்கணும். உண்பதற்கு எந்த ஒரு உணவு வகையுமே 3 மணி நேரம் சமைத்த பிறகு 3 மணி நேரத்துக்குள்ள வந்து பரிமாறி விட வேண்டும். அதை வந்து நம்ம வந்து நிறைய வாட்டி வந்து காலையில செஞ்சது நைட்டு வரைக்கும் சாப்பிட்றது வச்சு வெளியில, தட் அண்ட் ஆல் வில் மேக் அஸ் மோர் லேசினஸ் தான். ஸோ நாம ஏன் பேசிக்கலி வந்து சோம்பேறித்தனமா இருக்கிறோம்னாக்கா அந்த சமயத்துக்கு நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றது கிடையாது நம்ம. ஸோ எல்லாமே வந்து ஸ்டாக்னண்டா வச்சுட்டு நம்ம சாப்பிட்றது. காலையில ஒரு வாட்டி செஞ்சுட்டா நைட்டு வரைக்கும் அதுதான். ஸோ அதுதான் நமக்கு தாம்சிக் நேச்சருக்கான மூல காரணமே. நம்ம தெரிஞ்சுக்கணும். உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்ட உணவு, சுவையற்ற பழைய, அதுக்கப்புறம் ஊசி போன, எச்சில் பட்டனாக்கா ஒரு அதாவது அடுத்தவர்களுடைய பிளேட்ல இருந்து நம்ம எடுத்து சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுதான் எச்சில் பட்ட சாப்பாடு ஆக்சுவலி. தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவு. பேசிக்கலி திஸ் கம்ஸ் அண்டர் த அதாவது எனிதிங் அப்பார்ட் ஃப்ரம் வெஜிடேரியன் வில் கம் அண்டர் த தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள். இதையெல்லாம் நம்ம சாப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றனன்னு சொல்லியிருப்பாங்க. நாம கூட பாத்தீங்கன்னாக்கா நிறைய நான் வெஜிடேரியன்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா எக்ஸாம் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா தன் பிள்ளைகளுக்கு நான்வெஜ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மந்தமா இருக்கும், மூளை வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டுல நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுல இருந்தே தெரியுது அது நம்ம ஜீரண சக்திக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கலி எதுக்கு அது கொடுக்கறது இல்லைனாக்கா நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய இன்டெஸ்டைன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து வேகமா வந்து டைஜஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. ஸோ நாம எவ்வளோ ஹைட் இருக்குமோ, நம்ம ஒரு 5 அடி ஹைட் இருந்தாக்கா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அதாவது பெருக்குடல் சிறுகுடல் எல்லாமே கலந்து எடுத்துட்டோம்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு 15 மீட்டர்ஸ் இருக்கும். அந்த இது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அந்த 15 மீட்டர் வழியா போய் தான் நமக்கு வந்து வெளியில தள்ளணும் வேஸ்ட் எல்லாம். ஸோ இது எல்லாமே செரிச்சு நம்ம வந்து வரணும், வெளியே வரணும்னா இட் வில் டேக் டைம். அதனாலதான் நம்ம வந்து இது வந்து டைஜஷன் கெப்பாசிட்டி நமக்கு நம்ம இந்த உடலுக்கு வந்து தகுந்த வகையான உணவு கிடையாது. தட் இஸ் த பேசிக் ரீசன். நம்ம தெரிஞ்சுக்கணும் எதுக்கு அது சாப்பிடக்கூடாதுன்னா பாத்தீங்கன்னா அனிமலுக்கு அப்படி கிடையாது. அவங்களுடைய இன்டெஸ்டைன் லென்த்தே ரொம்ப கம்மி. அதனால பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிங்கமோ புலியோ வந்து ஒரு மானை அடிச்சு சாப்பிடுதுன்னா அதனுடைய ஜீரண சக்தி வந்து கெப்பாசிட்டி அதுக்கு ஜாஸ்தி. இன்னொன்னு நமக்கு இருக்கிற மாதிரி லென்த்தியான பெருங்குடல் சிறுகுடல் எல்லாம் கிடையாது. பகவான் நமக்கு எப்படி படைச்சிருக்காருன்னா நம்ம எல்லாம் சாத்வீக உணவு சாப்பிடணுன்ற அந்த அந்த கெப்பாசிட்டிக்கு தான் நம்மளை படைச்சிருக்காரு, இந்த உருவத்தை கொடுத்திருக்காரு. அதனாலதான் நம்ம வந்து அந்த உணவு வகைகளை நம்ம சாப்பிடணும் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து தாம்சிக் ஃபுட். ஸோ இந்த உணவு வகைகள் சாப்பிட நாம எல்லாருமே வந்து தாம்சிக்கோட தான் போயிட்டு நம்ம அட்டாச் ஆயிடுவோம். சோம்பேறித்தனம், அதுக்கப்புறம் வந்து மூளையும் வேலை செய்யாது. ஸோ எப்பவுமே வந்து அறியாமை என்னும் அந்த இதுலயே வந்து உடனிட்டு இருப்போம் நம்ம. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணணும்.
ஸோ இப்போ நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து நான் வெஜிடேரியன் ஃபேமிலிஸ் தான் நம்ம. அப்படி இருக்கும்போது எப்படி அதை விடுறது அப்படின்ட்டாக்கா, ஜபம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்லி அது உங்களை விட்டு தானாவே விலகிடும். உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய தாம்சிக் நேச்சர் எல்லாமே உங்களை விட்டு விலகி செல்லுவிடும். எல்லாருக்குமே கொஞ்சம் போர்ஷன் ஆஃப் கண்டிப்பா தமசிக் குணம் உண்டு. ஸோ எல்லாருமே 100% சத்வம், 100% ரஜஸ் அந்த மாதிரி நம்ம இருக்காது. ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் நம்மளுடைய குணங்கள். ஏதோ ஒரு குணத்திற்கு நம்ம வந்து ஹையஸ்ட் லெவல் 80 to 90% ஒரு குணத்தோட சார்ந்து இருப்போம் நம்ம. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 10% இருக்கக்கூடிய இந்த 5-10% இருக்கக்கூடிய பிற குணங்களை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வெளியே வரணும். அதுல இருந்து நம்ம அப்பதான் நமக்கு வந்து சுத்த சத்துவ நிலைக்கு நம்மளால போக முடியும். ஸோ நெக்ஸ்ட் 11th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. अपलाकाङ्क्षिभिर्यज्ञो विधिदृष्टो य युज्यते यष्टव्यमेवेति मनः समाधाय स सात्विकः. இப்போ யாகங்களை பற்றி சொல்கிறார். இவ்வளவு நேரம் நம்ம உணவு வகைகளை பார்த்தோம். இப்போ வந்து யாகங்கள், அதாவது நம்ம செய்யக்கூடிய தவங்கள், நம்ம செய்யக்கூடிய ஜபம். யாகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து ஹோமகுண்டம் வளர்த்து அக்னிஹோத்திர ஹோமமோ இல்ல டெய்லி கூட நிறைய பேர் வந்து சூரியனுக்கு பகவானுக்கு வந்து உதயமாகும் பொழுதும் அவருடைய அஸ்தமிக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வீட்டுல அக்னிஹோத்திர ஹோமம் செய்யறாங்க. தட் இஸ் வெரி குட் ஆக்சுவலி. தட் வில் கிவ் மோர் பாசிட்டிவ் எனர்ஜி அந்த வீட்டுல. ஸோ அந்த மாதிரி யாகங்கள் செய்யறது இல்லைன்னா ஜபங்கள் செய்யறது. ஸோ அந்த மாதிரி செய்யறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 விதமான குணங்கள் இருக்கக்கூடிய செய்யக்கூடியது எப்படி இருக்குன்றத வந்து நாம பார்க்குறோம். ஸோ சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா சாஸ்திர விதிகளின் படி, சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அதப்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்னென்ன இருக்கோ அதை எல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக நிறைவேற்றணும் இல்லைங்களா. அது பிரகாரம் அதுக்காகவும் பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம். அதனுடைய நாம் செய்யக்கூடிய செயல்கள்ல என்ன பலனும் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு அர்ப்பணித்து விடுதல். எந்தவித பலனையும் நாம எதிர்பார்க்கறது கிடையாது. அப்படிப்பட்ட நபர்களால் செய்யக்கூடிய யாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தை சார்ந்ததாகும் என்று பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கார். எஸ் 12. अभिसन्धाय तु फलं दम्भार्थमपि चैव यत् इज्यते भरतश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसम्. இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஆடம்பரமாக, தம்பார்த்தம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆடம்பரமா எல்லாரும் பகட்டா செய்யக்கூடியது. அதாவது அவங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி யாகங்கள் எல்லாம் செய்வாங்க இல்லைங்களா. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கு வந்து காமிச்சுக்கிறதுக்காக செய்யறது. ஆக்சுவலி நானும் யாகம் பண்ணேன் அப்படின்ட்டு. ஆனா அந்த யாகத்தினுடைய பலன் அனைத்தும் தனக்கு வரணும்னு நினைப்பாங்க. சோ இந்த மாதிரியான குணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள். ஏதேனும் ஒரு பௌதிக நன்மைக்காக, அதாவது இந்த வேர்ல்ட்லி ஆக்டிவிட்டிஸ்க்காக தான். ஒரு யஜ்ஞம் எனக்கு மோட்சத்துக்காக செய்யறேன்னு சொன்னா கூட அது கூட ஒரு நன்மையான ஒரு இதுன்னு நினைக்கலாம் நம்ம. அதுல சுயநலம் கலந்து இருந்தாலும் அது நன்மையான விஷயத்துக்காக யோசிக்கிறாங்க அப்படின்றது கூட நம்ம ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். ஆனா இந்த பௌதிக வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு முயற்சிக்காக இது வந்து வெற்றி அடையணும்னு நினைச்சிட்டு நம்ம சில யாகங்கள் செய்யறோம் இல்லைங்களா. அது வந்து மிகவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது. அல்லது தற்பெருமைக்காக, அதாவது அடுத்தவர்களுக்கு வந்து நம்ம இருக்குது அப்படின்னு காட்டிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு செயலுக்காக செய்யக்கூடிய யாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்தது என்று நீ அறிவாயாக பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். எஸ் 13 மந்திரஹீனமதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது தமோ குணம். இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவன் யாரு ராவணேஸ்வரன் அவன் செய்த தவத்தினுடைய இது மெச்சி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கருணாமூர்த்தியா இருக்கக்கூடிய ஈஸ்வரன் பாத்தீங்கன்னாக்கா வந்து இமீடியட்டா வந்து வரம் கொடுத்துருவார். சோ ஈஸ்வரன் தான் ஃபர்ஸ்ட் வரம் கொடுக்கறதுலே. அவர் தான் இலகைய மனது அவருக்கு எப்பொழுதுமே. சோ அவரை வேண்டுகிறவர்கள் பாத்தீங்கன்னாக்கா வரம் தானா கொடுத்துருவார். சோ அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னாக்கா ராவணனுக்கு வந்து வரத்தை கொடுக்கிறார். ஆனா அவன் செய்யக்கூடிய தியாகம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு தியாகம் செய்யறதுக்கான அதாவது சாஸ்திர விதிகள்ல வந்து சொல்லக்கூடாத அந்த சொல்லியே இருக்காம இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட தியாகங்கள் அதை பத்தி செய்யறாரு. யஜ்ஞங்கள் செய்யறாரு அவர் வந்து செய்யறது. சோ சாஸ்திர விதிகளை மதிக்காமல்
பிரசாத விநியோகம், ஒரு யாகம் பண்ணா அங்க வந்து பிரசாத விநியோகம் கண்டிப்பாக தேவை. எதுக்குனாக்கா அங்க செய்யக்கூடிய அந்த பிரசாத விநியோகம் வந்து பாவ விமோக்ஷனம் கொடுக்கிறது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்கு பிரசாத விநியோகம் செய்யணும்னாக்கா தட் இஸ் த ரீசன், மெயின் ரீசன். யஜ்ஞங்கள்ல செய்யக்கூடிய அந்த பிரசாத விநியோகம் சாப்பிட்டோம்னாக்கா, ஏன்னா யக்னேஸ்வரனுக்கு தான் அனைத்துமே அங்க வந்து சமர்ப்பிக்கின்றோம். சோ அந்த அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷம் அடைந்து நமக்கு வந்து அங்கே பிரசாதத்தை கொடுக்கும் பொழுது, அந்த பிரசாதம் சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து ஸ்வீகரிக்கும் பொழுது நமக்கு பாவ விமோசனம் கிடைக்கின்றது. அது நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ பிரசாத விநியோகம் செய்யணும். இங்க பாத்தீங்கன்னாக்கா பிரசாத விநியோகமும் கிடையாது, வேத மந்திரங்களும் இங்க கிடையாது, உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கு தட்சணை இன்றி, இங்க புரோகிதரே கிடையாது. ஸோ நாம எந்த யஜ்ஞம் செய்தாலுமே வந்து ஒரு யாகம் செய்யறோம்னா புரோகிதர்கிட்ட ரொம்ப வந்து நம்ம வந்து பார்கெனிங் பண்ணக்கூடாது. ஸோ அவர்களுக்கான ஒரு இந்த இது வந்து தானங்கள் வந்து கண்டிப்பா நம்ம வந்து முறையாக செய்ய வேண்டும். இப்போ ஒரு ஸ்ராத்தம் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்ராத்தத்துக்கு தேவையான காசு அவர் என்ன சொல்றாரோ அது கொடுத்துறது நல்லது. அதோட அந்த ஸ்ராத்தத்துக்கு தேவையான அது கூட இருக்கக்கூடியது என்னன்னாக்கா தானங்கள் இருக்கு. அதாவது அரிசி, பருப்பு, மிளகா, அதுக்கப்புறம் புளி, அதுக்கப்புறம் காய்கறி, அதுக்கப்புறம் எண்ணெய், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து துணி, இதெல்லாமே வந்து நம்ம வந்து தானம் கொடுக்கணும். அதுதான் வந்து முறையா நம்ம வந்து அந்த பிராமணருக்கு நம்ம செய்த கைங்கரியம்னு நம்ம நினைக்கணும். ஏன்னா நம்ம சார்பாக அவர் வந்து உட்கார்ந்துட்டு அந்த ஸ்ராதத்துக்கு வந்து செய்யறாங்க. சாமானியமா ஸ்ராதங்கள் வந்து நிறைய பேர் வந்து செய்யறதுக்கு மறுப்பாங்க, அதாவது சுபங்கள் மட்டுமே செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த மாதிரி இந்த காரியத்தை வந்து செய்யறவங்களுக்கு நம்ம கண்டிப்பா நம்ம அவங்க கேட்டதை கொடுக்கறது வந்து நம்மளுடைய அவர்களும் சந்தோஷம் படுவார்கள். நம்ம செய்த அந்த ஸ்ராதனுடைய இது வந்து அவுட்கம் பாத்தீங்கன்னா பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம். அந்த அந்த பிரசாதத்தையும் நம்ம வந்து அங்க கொடுக்கும் பொழுது பகவானும் வந்து மகிழ்ந்து நம்ம முன்னோர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாவ விமோக்ஷனத்தையும் கொடுக்கிறார். ஸோ அதாவது நரகத்திலிருந்து இருக்கக்கூடியவங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா விமோக்ஷனத்தை தருகின்றார் அப்படின்றது சொல்றோம். ஸோ புரோகிதர்களுக்கு தட்சணை என்பது கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்கணும். நம்பிக்கையின்றி, ஆனா இங்க இவர்கள் பாத்தீங்கன்னா புரோகிதருக்கு தட்சணையும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்பிக்கையும் இருக்காது இவங்களுக்கு. இந்த தவத்தினுடைய அவுட்கம் வந்து கண்டிப்பாக முழுமை பெறுமா இல்லையான்ற அந்த டவுட் மென்டாலிட்டியிலே செய்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட யாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது அப்படிங்கிற தாமசம் பரிசஷ்யதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ் 14 வாசிங்க மாதாஜி. தேவத்விஜ குரு ப்ராஜ்ஞா பூஜனம் ரௌச்சமார்ஜவம் பிரம்மச்சர்யமஹிம்சா ச ஷரீரம் தப உச்யதே. எஸ், 3 வகையான தவங்கள் உண்டு. அது ஃபர்ஸ்ட் வந்து உடல் தவம், அதுக்கப்புறம் வாக்கு தவம், அதுக்கப்புறம் மனத்தவம். இது 3மே நம்ம படிக்க போறோம். ஸோ இந்த 3 உடலின் தவங்கள் என்ன, அதுக்கப்புறம் வந்து வாக்கு தவங்கள் என்ன, அதுக்கப்புறம் மனத்தவங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த தவங்கள் வந்து சத்துவகுணத்துல இருக்கவங்க எப்படி செய்வாங்க, ரஜோகுணத்துல இருக்கவங்க எப்படி செய்வாங்க, தமஸ் குணத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி செய்வாங்கன்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ பிராமணர்கள், ஆன்மீக குரு, அதாவது நமக்கு ஒரு குரு இருந்தா, குரு பரம்பரையிலிருந்து வந்த குரு இருந்தா அவருக்கு பெரியோர்களான தாய் தந்தை, அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தை ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா போத் எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னல். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிளீனா இருக்கிறது, எளிமையாக இருத்தல், பிரம்மச்சரியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 25 வயது வரை பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் கிரகஸ்தனுக்கு இருக்கக்கூடிய ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் சந்நியாசம் கடைசியில. ஸோ எந்த ஒரு சூழலையுமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்மளுடைய கேரக்டர்ல வந்து எப்பவுமே வந்து கலங்கத்தை நாம ஏற்படுத்திக்க கூடாது. அது மிகவும் முக்கியமான ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் வந்து அஹிம்சை, யாரையுமே துன்புறுத்தாம இருத்தல். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உடலின் தவங்களாக பகவான் வந்து சொல்லியிருக்கார். ஸோ நம்ம இந்த உடலுக்கு என்ன கொடுக்கிறோம் அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த உடலையும் நாம தூய்மையாக வைத்து காப்பாற்ற வேண்டும். அதாவது கலங்கமான செயல்கள்ல இந்த உடலை நாம உபயோகப்படுத்த கூடாது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உடலின் தவங்களாக பகவான் சொல்லியிருக்கார். எஸ், நெக்ஸ்ட் 15 வாசிங்க மாதாஜி. அனுத்வேககரம் வாக்யம் சத்யம் பிரியஹிதம் ஜயத் ஸ்வாத்யாயாப்யாசனம் சைவ வாங்மயம் தப உச்யதே. எஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா அதாவது தர்மத்துக்கே உரிய நம்ம யுதிஷ்டிர மகாராஜ் தான் பாத்தீங்கன்னாக்கா வாக்குக்கு
அதாவது எக்ஸாம்பிளா சொல்லியிருக்கிறது. அவர் யமதர்மராஜனுடைய அனுகிரகத்தால தான் வந்து குந்தி தேவியார் வந்து அந்த மந்திரத்தை சொல்லி அவர் பிறந்தார். சோ நீதிபதிகளிலே பாத்தீங்கன்னாக்கா வாய்மையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம யமதர்மராஜா தான் வந்து ஹி இஸ் த கரெக்ட் பர்சன். ஸோ அவர் வந்து எந்த பக்கமையும் வந்து சாய மாட்டார். ஸோ அந்த அந்த செங்கோல் இருக்கு இல்லைங்களா, அது கரெக்டாவே நடக்கும். அதுக்கு அதே மாதிரிதான் நம்ம யுதிஷ்ட மகாராஜும் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து வாய்மையை வந்து மேன்மையாக கருதிதான் அவர் வந்து தர்மத்தை வந்து பண்ணார். அவர் வந்து தர்மமாக வந்து ஆட்சி புரிந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அதுக்கான விளக்கங்கள் இப்போ வந்து நம்ம வாக்குத்தவம் அதை பத்தி பேசுறோம். முன்னாடி பார்த்தது உடல் தவம் பார்த்தோம். இப்போ வந்து வாக்குத்தவம், உண்மையாக இருத்தல். அதாவது எப்பொழுதுமே வந்து ஹானஸ்டா இருக்கக்கூடிய அந்த வாக்குல கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா வாக்கு சுத்தம் இருக்கணும். இனிமையானதும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உண்மையாக பேசும்போது அது இனிமையானதாக இருக்கும். நன்மை, அடுத்தவர்களுக்கும் வந்து நன்மை அளிக்கக்கூடிய பேச்சு. பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. அடுத்தவர்களை வந்து நம்ம கடினமான வார்த்தைகளை கூறி அவர்கள் மனதை நோகடிக்க, அவர்கள் தவறு இழைத்திருந்தாலும் அது சொல்ற விதத்துல சொல்லணும். சோ அதை வந்து எப்பொழுதுமே சுட்டி காட்டக்கூடிய தன்மையில இருக்கக்கூடாது. ஆனா அதை வந்து நம்ம சொல்ற விதம், அதுல இருந்து அவங்க திருந்தி மேலும் அந்த தவறு இழைக்காத தன்மையை வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு பேச்சு தான் நம்ம வந்து கொடுக்கணும் எப்பொழுதுமே. வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். இப்ப நம்ம எல்லாம் இந்த பகவத்கீதை வந்து படிக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஸ்லோகங்களை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஸ்லோகமா இருந்தாலும் வேத மந்திரங்கள் அனைத்துமே வந்து தவறான முறையில் உச்சரிக்க கூடாது. அதுக்குதான் வந்து பிகினர்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்டே வந்து இந்த வந்து நாங்க படிக்கிறோம், இதுல வந்து நம்ம இதுல இருந்து இந்த அபராதங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பகவானை வேண்டிட்டே படிப்பாங்க ஆக்சுவலி. ஆகியவை பாத்தீங்கன்னாக்கா வாக்கின் தவங்களாக பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் மனத்தவங்கள். எஸ். மனః பிரசாதः சௌம்யத்வம் மௌனமாத்ம விநிக்ரஹः பாவ சம்சுத்திரித்யேதத் தபோ மானசமுச்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ இவங்க பாத்தீங்கன்னாக்கா மனத்தவங்கள். சோ மனதுதான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லைங்களா. திருப்தி. சோ மனதை எப்பொழுது நம்ம திருப்தி அடைய செய்கின்றோமோ அங்கேயே வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் அங்கேயே வந்துருது. எளிமையாக இருக்கக்கூடிய தன்மை, அதனுடைய அவுட்கமும் பாத்தீங்கன்னாக்கா எளிமையாக இருப்போம். மௌனம், இது மிகவும் முக்கியமான ஒன்று. அன்னெசரியா தேவையற்ற இது பேச்சு வந்து நம்ம என்னைக்குமே பேசக்கூடாது. தட் இஸ் ராங். ஸோ எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தெரியணும். அன்னெசரி டாக்ஸ் வந்து அவாய்ட் பண்றதுக்கு நம்ம எப்பவுமே வந்து பாடுபடணும். ஸோ தேவையற்றது வந்து பேசவே கூடாது. சுய கட்டுப்பாடு, இந்த நாக்கை ஃபர்ஸ்ட் கட் பண்ணோம்னாலே, அதாவது சுய கட்டுப்பாடு வச்சுனுங்க, when you control this tongue, இந்த முக்கால்வாசி ப்ராப்ளம்ஸ் நம்மளால வந்து சால்வ் பண்ண முடியும். இஃப் யூ ஆர் நாட் ஏபிள் டு கண்ட்ரோல் த டங், அதுதான் வந்து நமக்கு வந்து பேராபத்தை உண்டு பண்ணக்கூடியது. அதனால்தான் சுய கட்டுப்பாடு அதுல வர்றது ஆக்சுவலி. தனது இருப்பின் தூய்மை, நமக்கு பேலன்ஸ் இருக்கு இல்லையா, நன்மை தீமை இதனுடைய ரிலேட்டடா இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களுடைய அந்த பேலன்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கிறது ஆகியவை வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதின் தவங்களாக பகவான் சொல்லியிருக்கார். ஏன்னா மனதினின்று எது தோன்றினாலும் அது இந்த வாய் வழியா வந்துடும் இல்லைங்களா. நாம ஒருத்தருக்கு தீங்கு இழைக்கணும்ன்ற செய்யக்கூடிய செயல்களும் இந்த மனதினிருந்து தான் வரதே. அதனால்தான் நம்ம வந்து இந்த கண்ட்ரோல் வந்து மனதுக்கு தான் போடணும். ஸோ அந்த மனது கண்ட்ரோல் ஆனா ஆட்டோமேட்டிக்லி நம்ம இருப்பும் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம மௌனம் என்பது பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து உண்மைதான் பேசணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தா, ஆனா அது வந்து ஒரு பேர் ஆபத்தை வந்து மற்றவர்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குதுன்னு நினைக்கும் பொழுது அந்த இடத்துல மௌனமாக இருப்பது வந்து உத்தமமான காரியம். அது மிகவும் நன்மையான காரியம். நாம அந்த இடத்துல கெட்டவங்க ஆனா கூட பரவாயில்ல, ஆனா வந்து 10 ஃபேமிலிஸ் ஒரு ஊரே வந்து 2 படுதுன்னு நினைக்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம சைலண்டா இருக்கிறதுல வந்து தவறு ஒன்றும் கிடையாது. தட் பிளேஸ் மௌனம் இஸ் அப்ளிகபிள் ஆக்சுவலி. ஸோ இதெல்லாமே மனதினுடைய தவங்கள் ஆக்சுவலி. எஸ். 17 வாசிங் மாதாஜி. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்த்ரிவிதம் நரைஹ அபலாகாங்க்ஷிபிர்யுக்தைஹ சாத்விகம் பரிசக்ஷதே. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த 3 தவங்கள் பார்த்தோம் இல்லையா, இந்த 3 தவங்களும் சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம்.
இந்த ஜட இயற்கை, அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல எந்த விதமான லாபங்களையுமே எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பகவானுடைய திருப்திக்காக செய்யுது. அத்தகைய செயல்களில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான நம்பிக்கையுடன் செய்யப்படும் போடும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் ஃபெய்த், அதாவது பாத்தீங்கன்னாக்கா திட நம்பிக்கைகள்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த திடமான நம்பிக்கையோட செய்யக்கூடிய அவர்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து சத்துவகுணத்துடைய தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா சங்கீர்த்தனம் செய்யறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு செய்யக்கூடிய காரியங்கள், சிலது கோயில் கட்டுறது, ரத யாத்திரை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்கள்ல வந்து இருக்கக்கூடிய சத்துவகுணத்தினுடைய தவங்களாக கருதப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் 18 வாசி. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவ யத் ப்ரியதே ததிஹ ப்ரோக்தம் ராஜசம் சலமத்ருவம். சஞ்சலம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே ரஜசம் சஞ்சலம் அத்ருவம், அதாவது இது சஞ்சலத்தை கொடுக்கக்கூடியது, ரஜோகுணத்துல செய்யக்கூடிய இந்த தவங்கள் அனைத்துமே. சோ இந்த 3 தவங்களுமே பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல எப்படி செய்வாங்கன்னாக்கா மானம் மரியாதை, அதாவது பாத்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன், நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மரியாதை எல்லாருமே நமக்கு வந்து கொடுக்கணும்ன்ற எதிர்பார்த்தோட செய்யக்கூடிய தன்மை. யாராவது நம்மளை அவமானம் படுத்திட்டாங்கன்னாக்கா மானம் போயிடுச்சேன்ட்டு நம்ம வந்து ஃபீல் பண்றோம் இல்லைங்களா. ஸோ அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குணம் இது ரஜோகுணத்துல சேர்ந்ததுதான். வழிபாட்டை, அதாவது மேலும் ஒரு படி மேல போய் ஐ எம் த காட் அந்த லெவலுக்கு போகக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஸோ அது வந்து ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய தற்பெருமையுடன், அதுதான் தம்பேனா சைவத தபோ தம்பேனா சைவயத் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. ஆக்சுவலி தற்பெருமையுடன் செய்யக்கூடிய தவங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. ஆனா இது எப்படின்னா நித்தியமற்ற தன்மை, சஞ்சலமானது. இதனுடைய விளைவுகள் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து குழப்பங்களை உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் மனசுலயும் வந்து நிம்மதி இருக்காது. ஸோ மேலும் இது டெம்பரரி, ஆக்சுவலி தற்காலிகமானது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எஸ் 19. மூடக்ராஹேணாத்மனோ யத் பீடயா க்ரியதே தபஹ பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத்தாமசமுதாஹ்ருதம். ஸோ நாம இப்ப ராவணேஸ்வரன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தவம் புரிஞ்சது எதுக்குன்னா அவருடைய சுயநலத்துக்காக தான் அவர் தவம் புரிஞ்சார். சில பேர் நம்ம நிறைய கதைகள் எல்லாம் படிக்கும்பொழுது கூட பாத்தீங்கன்னா அசுரர்கள் வந்து தவம் புரிவார்கள் இந்த உலகையே நாம வந்து ஆளணும்ன்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி ஒரு இது என்னது பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ அதாவது அந்த மாதிரி அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுரர்கள்னா தேவர்களை அழிக்கணும்ன்றது தான் அவங்களுடைய மெயின் குறிக்கோளா இருக்கக்கூடிய தன்மை. ஸோ பிறரை அழிப்பதற்காகவோ இல்லை அடுத்தவர்களை துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடல் பிசிக்கலி நம்ம வந்து வருத்தி கொண்டு, நம்ம பிசிக்கலி நம்ம ஹர்ட் ஆனோம்னா இன்டர்னலி நம்ம மனசு கூட ஹர்ட் ஆகுறதுனால உள்ள இருக்கக்கூடிய பகவான் கூட பாத்தீங்கன்னாக்கா அவரும் வந்து ஹர்ட் ஆகுறாரு ஆக்சுவலி. ஸோ நாம அவரையும் வந்து இன்டைரக்டா வந்து துன்புறுத்துகின்றோம் ஆக்சுவலி. அது நம்ம தெரியாமலே செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு. முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காரு பகவான். எஸ் எஸ் நெக்ஸ்ட் இப்போ வந்து தானங்கள். தானவ்யமிதி யத்தானம் தீயதேனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்ருதம். சோ எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் கடமையை அதாவது நம்மளுடைய ஒவ்வொருத்தருமே வந்து தானங்கள் செய்யணும். தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தானங்களும் உண்டு. ஒருத்தருடைய இன்கம்ல 10% அட்லீஸ்ட் நம்ம தானம் செய்யணும். அதுதான் வந்து ஆஸ் பர் வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் பிரகாரமே. ஸோ கடமையை மினிமம், மேக்சிமம் நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், மினிமம் அட்லீஸ்ட் 10% நம்ம தானங்கள் செய்யணும். கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இப்ப நாம கூட ஒரு சேரிட்டி பண்றோம், ஒரு ஸ்கூல்ல வந்து அதாவது அனாதை ஆசிரமத்துல போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா உணவு இல்லாத சமயத்துல நம்ம தானியங்கள் இதெல்லாம் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா தே நீட் தட். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் கல்வி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான பாட புஸ்தகங்கள் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கொடுக்கணும், முடியும் போது கொடுக்க கூடாது, அது வேஸ்ட் ஆக்சுவலி.
ஸோ அதே வந்து ஜூன்ல ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும்போது கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது நன்மையை பயக்கும். அது மாதிரி முறையான இடம், முறையான காலம், தகுதியான நபருக்கு நம்மளுடைய கடமையா நினைச்சு நம்ம வந்து தானங்கள் செய்யறது வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பதாக இங்க கூறப்படுகிறது. ஸோ இது கூட பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து நம்ம நந்த மகாராஜா வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து பிறந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கோப்பர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பசுக்களை வந்து தானமாக கொடுத்தார் அப்படின்ட்டு வந்து சொல்றது. ஸோ ஏதோ ஒரு இன்சிடென்ட்டை வந்து இதுவா வச்சு மையமா வச்சு இன்னொருத்தர் நன்மைக்காக கொடுக்கக்கூடிய தானங்கள் ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் 21 வாசி. यत्तु प्रत्युपकारार्थं फलमुद्दिश्य वा पुनः दीयते च परिक्लिष्टं तद्दानं राजसंस्कृतम्. எஸ், இந்த இது பாத்தீங்கன்னாக்கா இந்த வகையான தானம் இது ரஜோகுணம். பிரதீபா உபகாரத்தை எதிர்பார்த்து. ஸோ ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து ஏதோ எல்லாமே பிசினஸ் டீலிங்ஸ் தான். நாம அவனுக்கு செஞ்சா நாம அவனுக்கு செய்வான், நாம அவன் செய்வான், அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அது வந்து எதிர்பார்த்து கொண்டு செய்யக்கூடிய தானம். ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி நமக்கு பிடிக்கலன்னாலும் அட்லீஸ்ட் விளம்பரத்துக்காவது நம்ம வந்து தானம் கொடுக்குறோம்னு தெரிஞ்சுக்கணும், காட்டிக்கணும் இல்லையா? அதுக்காக கொடுக்கக்கூடிய தானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ், 22nd. आदेश काले यद्दानम् अपात्रेभ्यश्च दीयते असत्कृतमवज्ञातम् तत्तामसमुदाहृतम्. எஸ், தூய்மையற்ற இடத்தில், அதாவது தகுதியற்ற இடத்துல கொடுக்கக்கூடிய தானங்கள். டெம்பிள் ஆண்டெல்லாம் கொடுத்தா தட் இஸ் ரைட் ஆக்சுவலி. அதாவது ஒரு இடத்துல எந்த இடத்துல தானம் கொடுக்குறோன்றதுதான் மிக முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. ஸோ எங்க வேணாலும் தானங்கள் நம்ம செய்யறது வந்து பாத்தீங்கன்னாக்கா தெரிஞ்சுக்கணும் நம்ம எந்த இடத்துல தானம் கொடுத்தா நன்மை, அதாவது பாத்தீங்கன்னா நல்வழி இது, மோர் தென் நன்மை, இட் இஸ் த ரைட் ஆக்ஷன் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது தானம் பண்ண வேண்டிய காலம் இல்லாம காலம் கடந்து, இல்லைன்னா அங்க தேவையற்ற பிளேஸ்ல போயிட்டு நம்ம வந்து தானம் கொடுக்கறது, தகுதியற்ற நபர்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போதைக்காக நம்ம கூட நிறைய இடத்துல சிக்னல்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் கூட வருவாங்க. அது அவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பு கிடையாது. ஆனா நல்லாவே வந்து ஆரோக்கியமா இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா குடிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தானங்கள் செய்கின்றோம். சிக்னல்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வருவாங்க. அது வந்து தகுதியற்ற நபரும் சரி, தகுதியற்ற இடமும் சரியா அவங்க அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம். அதாவது பிளைண்டா எதையுமே யோசிக்காம யாரோ கேட்டாங்கன்னு கொடுத்துறோம் பாருங்க, அவன் போய் என்ன வேலைக்காக அது உபயோகப்படுத்த போகின்றான் என்று தெரியாம கொடுக்கக்கூடிய அந்த தானம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாம் போதைக்கு அடிமையா இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ரீசன் சொல்லி எங்க வீட்டுல இது கஷ்டம் அது கஷ்டம்னு சொல்லி பாத்தீங்கன்னா கடைசியில அவன் போதைக்காக தான் அந்த பணத்தை உபயோகப்படுத்தி இருப்பான். அப்படிப்பட்ட தானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தை சார்ந்த தானமாக கருதப்படுகின்றது. எஸ், 23rd வாசிங்க மாதாஜி. ॐ तत्सदिति निर्देशो ब्रह्मणस्त्रिविधः स्मृतः ब्रह्मणास्तेन वेदाश्च यज्ञाश्च विहिताः पुरा. எஸ், யாகங்கள் செய்யும்போது இந்த மந்திர சொல்றத நம்ம கேட்டிருப்போம். ஓம் தத் சத்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அவங்க வந்து. ஏன்னா அதுதான் வந்து பகவானுக்கு நம்ம செஞ்ச யாகத்தை நம்ம அர்ப்பணிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து அர்த்தம். சோ முழுமையாக, அதாவது பூர்ணத்தின், அதாவது அவதாரமா இருக்கக்கூடிய பூர்ணத்தின் உண்மை அவருக்கு செய்யக்கூடிய இந்த யாகங்கள் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே அவருக்கு சமர்ப்பிக்கணும்னாக்கா இந்த மந்திரத்தை சொல்லிதான் நம்ம வந்து செய்யணும். சோ படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் இந்த 3 சொற்கள் பாத்தீங்கன்னாக்கா ஓம் என்பது பரமனை குறிப்பதாகும். அதுக்கப்புறம் வந்து தத் என்பது பூரணம் முழுமை, அதுதான் நம்ம கொடுக்கும். அதுக்கப்புறம் சத் என்பது உண்மை, இதை வந்து குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன இந்த சொற்கள். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுதும், சோ அதாவது வேதியர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேத மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது இதை கண்டிப்பாக அவர்கள் உபயோகப்படுத்துவார்கள். யாகங்களில் யஜ்ஞங்கள் செய்யும் பொழுதும் அவர்கள் பகவானுடைய திருப்திக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எஸ், 24.
तस्मादोमित्युदाहृत्य यज्ञदानतपः क्रियाः प्रवर्तन्ते विधानोक्ताः सततं ब्रह्मावादिनाम्. எஸ், பகவானை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின் பிரகாரம் நாம செய்யக்கூடிய யாகங்கள், தானங்கள் மற்றும் தவங்கள், இந்த மூன்றுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீகவாதி பாத்தீங்கன்னாக்கா ஓம் என்று எதோட தான் தொடங்குவாங்க. நாம கூட எங்கேயாவது போனோம்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து ஓங்காரம் வந்து சில குருமார்கள் பாத்தீங்கன்னா 3 முறை சொல்லுவார்கள். ஏன்னா அது சிருஷ்டி, ஸ்திதி, லயம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூணுத்தையுமே குறிக்கக்கூடியது. அதனாலதான் 3 ஓங்காரம்னா சொல்லணும்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி ஓம் என்னும் அந்த பொருளோட தான் அந்த மந்திரத்தோட தான் நம்ம வந்து தொடங்குகின்றோம். எஸ், 25 மாசம். सदित्यनभिसन्धाय फलं यज्ञतपः क्रियाः दानक्रियाश्च विविधाः क्रियन्ते मोक्षकाङ्क्षिभिः. சோ எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானம் தத் என்னும் சப்தத்தோட தான் மேற்கொள்ள வேண்டும். ஓம் தத் சத் அப்படின்ற அந்த தத் அந்த சப்தத்தோட தான் நம்ம செய்யணும். அத்தகு செயல்கள் நம்ம பாத்தீங்கன்னாக்கா நோக்கம் என்னன்னாக்கா இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நம்ம விடுதலை அடையக்கூடியதாகும். ஸோ அதுதான் வந்து தட் இஸ் த ரீசன் நம்ம ஓம் தத் சத் அப்படின்னு சொல்றது. ஏன்னா முழுமையாக அனைத்தையுமே பகவானுக்கு நம்ம வந்து அர்ப்பணிச்சிடுறோம். அதனால வந்து அதனுடைய பலன்கள் அவருக்கு அர்ப்பணிக்கும் பொழுது ஆப்வியஸ்லி நாம வந்து இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கங்கள் நமக்கு கிடைக்கின்றன. எஸ், 26, 27 ரெண்டு வாசிச்சிருங்க. ஓகே. सद्भावे साधुभावे च तदित्येतत् प्रयुज्यते प्रशस्ते कर्मणि तथा तच्छब्दः पार्थयुज्यते यज्ञे तपसि दाने च स्थितिः सदिति चोच्यते कर्म चैव तदर्थीयम् ததித்யேவாபிதீயதே. எஸ், நம்ம சத் என்பது உண்மை என்பது நமக்கு தெரியும் இல்லைங்களா? சோ பக்திமயமான யாகத்தினுடைய நோக்கம் பாத்தீங்கன்னாக்கா பூரண உண்மைதான், அதாவது அப்சல்யூட் முழுமை, அதாவது அப்சல்யூட் ட்ரூத். ஒரு பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானுக்காக செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பூரணமான உண்மை, அந்த நிலையை தான் நம்ம என்னைக்குமே காணுவோம். இதுதான் சத் என்னும் சொல்லிலால் குறிப்பிடப்படுகின்றது. சோ சத் என்பது சத்தியம் ஆக்சுவலி. சோ அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றனர். அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா சத்தியத்தை வந்து பரிபாலிப்பவர்களாக கருதப்படுகின்றார்கள். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானம் பாத்தீங்கன்னாக்கா சத் என்றே அழைக்கப்படுகின்றன. எந்த ஒரு தானங்களும் சரி, தவங்களும் சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா யாகங்களும் சரி, தத் ஓம் தத் சத் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செய்யறது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு திருப்தியை அளிக்கின்றது. அவர் மனசளவுல திருப்தி அடைந்தார்னா ஆப்வியஸ்லி நமக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னாக்கா நன்மைகளை தான் கொடுக்கின்றார். இந்த உலகத்துல செழிப்பா வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை கொடுக்கின்றார். சோ இருந்த வரைக்கும் அவரை நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் அவரை நம்ம எப்பவுமே சேவை செய்து அவருடைய திருநாட்டை அடையக்கூடிய மார்க்கத்தையும் அவர் நமக்கு கொடுக்கின்றார். எஸ், 28 வாசிங்க மாதாஜி. அஸ்ரத்தயாஹுதம் தத்தம் தபஸ்தம் கிருதம் ச யத் அசதித்யுச்யதே பார்த்த நச தத் பிரேத்ய நோ இஹ. எஸ், நசத்ய பிரேயத்ய நோ யஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசத் அப்படின்னாக்கா பகவான் மீது நம்பிக்கையே இல்லாமல் நாம யஜ்ஞங்கள் செய்யலாம். அதாவது சுதர்சன ஹோமம் செய்யலாம், அதுக்கப்புறம் கணேச ஹோமம் செய்யலாம், லக்ஷ்மிக்கு செய்யலாம், எல்லாருக்குமே செய்யலாம். ஆனா பக்தியே இல்லாம ஏதோ செய்யணும்னு நினைச்சிட்டு செய்யறோம் பாருங்க, அது வந்து அசத் என்ற இதுல வந்துருது ஆக்சுவலி. சோ பரமன் மீது நம்பிக்கை கிடையாது. சோ யக்னேஸ்வரனா இருக்கக்கூடிய அவருக்கு தான் எல்லாமே போய் சேருதுன்ற தெரிஞ்சாலும், ஆனா பக்தி என்பதே இல்லாமல் பரமன் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் பாத்தீங்கன்னாக்கா நிலையற்றவை. அது எப்பவுமே வந்து இந்த உலகத்துல வாழும்போது நாம வாழும்போதே அந்த தானங்கள் தவங்கள் எதுவுமே நமக்கு உபயோகப்படாது. சோ அப்புறம் அந்த ஃபியூச்சர் இன்னொரு ஜென்மத்துக்கு அது எப்படி யூஸ் ஆகும் சொல்லுங்க? கண்டிப்பாக அது
அந்த புண்ணியம் அக்கௌண்ட்லயும் போய் சேராது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவிலும் பயனற்றவை அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். சோ இதோட இந்த சாப்டர் வந்து முடியறது. முடிச்சிருவா? முடிச்சிருங்க. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்ஹாரே ஸ்ரத்தாத்ரய யோக யோகோ நாம சப்ததசோத்யாயः. Sarvam Krishnarpanamastu. So, please be here only. Devotees, I think Radhika amma, நீங்க ஸ்டோரி ஏதோ சொல்ல போறீங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் மேம். ஓகே, நீங்க ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் அதுக்குள்ள இந்த அட்வான்ஸ் லெவல் ஃபார்ம் ஓபன் பண்ணிடுறேன். தயவு செஞ்சு டிவோட்டீஸ் ப்ளீஸ் பி இந்த செஷன்ல இருங்க. டோன்ட் லீவ் த செஷன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பக்தி விருஷாக்கான இது எல்லாமே அமைச்சிருக்காங்க. யூ ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு ஜாயின் தட் பக்தி விருஷா குரூப். ஸோ எவ்ரி Thursday 5 to 6 வந்து செஷன்ஸ் இருக்கு. யூ கேன் அட்டெண்ட் தட் ஆக்சுவலி. ஹரே கிருஷ்ணா. சாரிகா மாதாஜி கேட்ச் செஷன் தான். சோ உங்களுக்கு ஒரு சின்ன ரிவிஷன் எடுத்துறோம் நாளைக்கு. சோ யூ கேன் ஹேவ் இட். சோ இன்னைக்கு ஸ்டோரி வந்து நம்ம பார்க்க போறது வந்து பிகாரி. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சோ இப்போ வந்து நீங்க ஆல்ரெடி 3 மோட்ஸ் பார்த்துட்டீங்க, ரைட்? சோ மோட் ஆஃப் குட்னஸ், மோட் ஆஃப் பேஷன், மோட் ஆஃப் இக்னோரன்ஸ் எல்லாம். சோ இப்போ இதுல வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, இப்போ நம்ம வந்து மோட் ஆஃப் குட்னஸ் மேல, அதாவது சத்வ குணத்துக்கு மேல போறதுதான் இருக்கிறதுலயே மிக இம்பார்ட்டன்டான ஒண்ணுன்றது. இப்போ ஏன் அதை நம்ம சொல்றோம்? ஆனா நம்ம சத்வ குணம் போனாதான் நம்மளால வந்து வேற எதுவுமே பண்ண முடியும். கிருஷ்ணா இது வந்து கடைசி ஸ்டெப் இல்லை, இதுதான் முதல் ஸ்டெப். நம்ம ஆரம்பம் கிருஷ்ணா கான்சியஸ் பிராக்டிஸ்க்கு. ஏன் இதை பத்தி பேச போறோம்னா, நம்ம இன்னைக்கு வந்து மிரிகாரி என்றவரை பத்தி பேசலாம். மிரிகாரி என்றவர் யாருன்னா, மிரிகாரி என்றவர் வந்து ஒரு ஹண்டர். அவரோட வேலையே என்னன்னா, அவர் வந்து ஹண்ட் பண்றதுதான். அதாவது இந்த மிருகங்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, மிருகத்தை வந்து கொலை பண்றது ஒன்றும் இல்லாம அவர் குத்து உசுறு கொலை உசுறுன்னு பாதி உசுறுலயே அவர் கொண்டுட்டு விட்டுருவார். இப்போ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல என்ன ரொம்ப இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமான பொசிஷன் என்னன்னா, அந்த மிருகம் இமீடியட்டாவும் சாகாது. அதுக்கு டக்குன்னு, ஏன்னா அந்த மாதிரி நார்மலா யாருமே வந்து பண்ண மாட்டாங்க. இவரோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அவர் வந்து அதுதான் பண்ணிட்டு இருந்தாரு. சோ இதை வந்து பார்த்த நாரதர், இப்போ நீங்க எல்லாம் கேட்பீங்க எங்க இருந்து நாரதர் வர்றாருன்னு. அதுதான் நாரதரோட ஸ்பெஷாலிட்டி. எங்கெல்லாம் வரணுமோ அவர் கரெக்டா இருப்பாரு. நம்ம துருவா இருக்கச்சே வருவாரு, நம்ம பிரகலாத் இருக்கச்சே வருவாரு, யுதிஷ்டர் மகாராஜ் கிட்டயும் வந்தாரு. சோ அவர் வந்து எங்க வந்து வேணுமோ கிருஷ்ணர் வந்து அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புவார். அந்த ரெப்ரசன்டேட்டிவ் தான் நாரதர். சோ என்ன நடக்குதுன்னா, இப்போ வந்து அவர் வந்து நாரதரை விட்டுட்டு கேட்கிறாரு, என்னப்பா இந்த மாதிரி பண்றியேன்னு கேட்கிறாரு. இதுல என்ன தப்பு, ஏன் அது தப்பா அப்படின்னு. அதாவது அவர் எவ்வளவு பெரிய மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல இருக்காருன்னா, அவர் வந்து பண்ணது தப்பா சரியான்றது கூட அவர் தெரியாத அளவுக்கு அவர் இருக்காரு. சோ இந்த மாதிரி நிலைமையில வந்து அவர் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நாரதர் அட்வைஸ் பண்றாரு, என்னதான் ஆனாலும் தயவு செஞ்சு வந்து நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க, நீங்க வந்து வேற பண்ணுங்க, ஏன்னா இதனால வந்து ரொம்ப அந்த மிருகம் கஷ்டப்படும் அப்படின்னு. அவர் வந்து சொல்றாரு, நீங்க புரிஞ்சுக்கோங்க, இதுதான் என்னோட வேலை, என்னோட ஃபேமிலி எல்லாம் இதுலதான் டிபெண்ட் ஆயிருக்காங்க. சப்போஸ் நான் இது பண்ணலன்னா என்னோட மொத்த குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்கிறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, நீ ஒன்னும் உதவி பண்ணிக்காத, ஆண்டவன் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து நியாயம் பண்றாரு, நல்லதும் பண்றாரு. அதனால நீ வந்து இதை விட்டுட்டனா ஆட்டோமேட்டிக்கா அவரே உனக்கு வந்து ஒரு வழி கொடுப்பாரு அப்படின்னு. சோ இவரும் வந்து சரி நாரதர் சொல்றாருன்னு அந்த க்ஷணம் வந்து நாரதரை அவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா எடுத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டு அவர் வந்து என்ன பண்றாருன்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்புறம் வந்து நாரதர் வர்றாரு. வந்த உடனே இவர் என்னன்னா, இவர் வந்து நல்லா இருக்கிறவர் நொண்டிட்டு வர்றாரு. நாரதரும் பார்த்து ஒரே கன்ஃபியூஷன், என்னடா நல்லா இருந்தாரு ஏன் நொன்றாரு அப்படின்னு. சோ இதுதான் நம்ம வந்து பார்த்த ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுதுமா? தெரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் இருந்தா பாருங்க, இப்படிதான் இருந்தவர் இப்படி நொண்டிட்டு வர்றாரு.
தேங்க்யூ. ஓகே, ஏன்டா நொன்றாரு அப்படின்னு தெரியலன்னா, அவர் வந்து அது கீழே இருக்கிற அந்த ஆண்ட் இவங்களெல்லாம் வந்து எந்த விதத்திலையும் பாதிக்கக்கூடாதுன்றதாலதான் அவர் நொண்டிட்டு வர்றாரு. இப்படி நொண்டிட்டு வந்த லெவலுக்கு அவர் போயிட்டாரு. அண்ட் இப்ப எப்படி ஃபுட் அப்படின்னு கேட்கறச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் பண்ண சன்னியாச முறையினால அவரோட ஃபுட் எல்லாம் பிரச்சனையே இல்லை, எல்லாருமே அந்த ஊர்க்காரங்களே அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்துடுறாங்க. சோ அவரோட ஃபேமிலிக்கு எல்லாமே அவர் பாத்துக்கிட்டாங்க. சோ இப்படி இருந்து அவர் இப்படி ஆயிட்டாருன்னா நீங்க பாருங்க அவர் மூஞ்சில இருக்கிற தேஜஸும். சோ நம்ம எல்லாருமே கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம மூஞ்சிலையும் அந்த தேஜஸ் வந்துடும். ஏன்னா நம்ம மைண்ட் காமையும் ஃபேஸ் இஸ் a reflection of the mind சொல்லுவோம் இல்லையா, முகம் தான் நம்மளோட மனசோட கண்ணாடி. சோ அந்த மாதிரியும் நம்மளுக்கு கிளாரிட்டி வந்துடும். சோ இதுதான் மிகப்பெரிய கதை ஆஃப் பிகாரி. இது வந்து நிஜமாவே நடந்த ஒரு கதை. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, இது வந்து நடந்ததுன்றதுக்கோசரம் இன்னும் இல்லை, இது தெரிஞ்சாதான் உங்களால புரிஞ்சிக்க முடியும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் நம்மளோட மோட்ஸ்ன்றது. அதை விட என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மோட் வந்து மாற முடியுமா இல்ல அதோட பிக்ஸ்டான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது ஒரு லெவல் மிஞ்சி இப்ப வந்து நம்ம இக்னோரன்ஸ்ல இருந்தா நம்ம பிறந்தப்போ இருக்கிற அந்த மோடு தான் பர்மனன்ட் மோடான்ற மாதிரி எல்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். பிறக்கரிச்சு நம்மளுக்கு இருக்கிற மோடுன்றதை விடுங்க, ஆனா நம்ம என்ன ஆகணும்ன்றது நம்ம கையில தான் இருக்கு. சோ நம்ம கஷ்டப்பட்டு பண்ணி பிளான் பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன வேணுமோ அது அந்த மோடுக்கு நம்ம ரீச் ஆகலாம். இது நம்மளால முடியலன்னா, நம்ம ஆசைப்பட்டோம்னா அந்த மனசுக்குள்ள இருக்கிற அந்த சைத்த குருவா இருக்கிற கிருஷ்ணரே அவர் கொடுத்துருவார். இப்போ இதுல ஒரு சின்ன எக்ஸ்டென்ஷன் ஆஃப் நாரதர் ஸ்டோரி என்னன்னா, இப்படி இருக்கிற நாரதர் எப்படிடான்னா, நாரதருக்கு மொத்தம் 3 பிறவிகள் இருக்கு. அந்த கதை நான் அப்புறமா டீட்டெயிலா சொல்றேன் நெக்ஸ்ட் டைம் இருக்கிறச்சு. பட் ஷார்ட்டா சொன்னோம்னா, ஒரு பிறவில வந்து அவர் வந்து கந்தர்வா இருந்தார், அதாவது ஒரு தேவர். அப்போ வந்து அவர் வந்து செஞ்ச ஒரு தவறுனால அவர் வந்து பூமிக்கு வந்துட்டார். எப்பவுமே பனிஷ்மெண்ட் தான் நம்மளோட பிரிசன் வந்து பாட்டம் லைன் நம்ம இருக்கலாம். அடுத்த 2வது ஜென்மத்துல அவர் ஒரு சின்ன குழந்தை 5 வயசு குழந்தையா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே அவர் தந்தை இறந்துடுவாரு. அவங்க அம்மா வந்து ரொம்ப சர்வெண்ட் மீடணும் இல்லையா, வேலை செஞ்சு அவர் பார்த்துப்பாரு. அவங்க வந்து சதுர்மாசம் சொல்லுவோம், 4 மாசம் ஒரு வருஷத்துல இருக்கும் இல்லையா. அப்போ வந்து முனிவர்கள் எல்லாம் வந்து எந்த ஊரா போய் பிரச்சாரம் பண்றதெல்லாம் பண்ணாம ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்போ அந்த 4 மாசம் வந்து அவங்க இவங்க வீட்டுல தங்கிடுவாங்க. அந்த டைம் அவர் சொல்ற பிரேயர்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்க கிட்டயே உட்காந்து கதை பேசுவாங்க எல்லாம். அவங்க விட்ட பிரசாதம் அவர்களோட பர்மிஷனோட இவரும் சாப்பிடுவார். அப்படி இருக்கச்சே என்னன்னா, இவர் வந்து அப்படியே ஃபுல் கிருஷ்ணர் பக்தி வந்துடுது. அவங்க எல்லாம் கிளம்பி போனப்புறம் ஒரு நாள் அவங்க அம்மா வந்து வேலைக்கு போறச்சே ஒரு பாம்பு அடிச்சு அவங்க அம்மா செத்துவாங்க. அந்த சின்ன வயசுலயே அந்த குழந்தை வரி பண்ணிக்காம நேரா ஃபாரஸ்ட் கிளம்பி போயிடுவாரு நாரதர். அப்போ வந்து கிருஷ்ணர் அவருக்கு முன்னாடி வந்து அசுரூரியா அந்த வாய்ஸ் வந்து கேட்கும், நீ வந்து போய் இதுக்குள்ள நீ வர முடியாது. அவர் ப்ரே பண்ண ஆரம்பிச்சார் கிருஷ்ணரை பார்க்கணும். அப்ப கிருஷ்ணர் சொல்வாரு, இல்ல நான் உன் முன்னாடி இப்ப வரமாட்டேன், அடுத்த தடவை நான் வரேன், ஆனா இப்போதைக்கு நீ வந்து ஊர்ல போய் இந்த வேலையெல்லாம் பண்ண, அதாவது என்ன பண்ண முடியும் குழந்தையால அப்படின்னு. சோ அந்த மாதிரி ஒரு 2வது செஷன் ஆகுது. 3வது ஜென்மம் வந்து அவர் என்ன ஆகுறாருன்னா பிரம்மாவோட குழந்தையா பிறக்கிறாரு. அதுதான் நம்ம நாரதர். சோ இதுதான் 3 கதை. இது பெரிய கதை, குட்டி குட்டியா சொல்லிட்டேன். சோ அதனால நாரதரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் வந்து எந்த இடம் வேணாம், இவரும் ஒரு கிருஷ்ணரோட அவதாரம்னு சொல்லுவாங்க, இருக்கிற 6 அவதாரத்துல ஒரு அவதாரம் ஆகாரு. இவர் எந்த இடத்துல பிரச்சனையோ கிருஷ்ணருக்கு பதில் இவர் தான் போய் மீட் பண்ணுவார். சோ அதுதான் ஸ்டோரி. ஐ ஹோப் யூ என்ஜாய் தி ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. போல்ஸ் போட்டுக்கலாம். மாதாஜி, எஸ் பிரபு. வேதத்தில் வகுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாத ஒருவர் டேஷ் என்று அழைக்கப்படுகிறார். அசுரா, தேவர், நல்ல நபர், யோகி. ஒருவர் பெற்றுள்ள டேஷின் படி உயிருள்ளவருக்கு குறிப்பிட்ட நம்பிக்கை கொண்டவர் என்று கூறப்படுகிறது. செல்வம், பயன்முறை, நிலை, புகழ். செய்யப்படும் தியாகம் டேஷ் செய்யப்படும் போது உணர்ச்சி முறையில் இருக்கும் என்று அறியப்படுகிறது. ஒரு கடமையாக, சில பொருள் நன்மைக்காக அல்லது பெருமைக்காக. வேதங்களை பொருட்படுத்தாமல் மேலே உள்ள அனைத்தும். உடலின் தவம் என்ன பொருட்களை கொண்டுள்ளது? வழக்கமான உடற்பயிற்சி, குளியல், யோகாசனாக்கள் மற்றும் ஆரோக்கியமான உணவை உண்ணுதல். நெருப்பு தியாகங்களை செய்தல். உயர்ந்த இறைவன், பிரம்மாக்கள், ஆன்மீக எஜமானர் மற்றும் மேலதிகாரிகளின் வழிபாடு. மேலே உள்ள அனைத்தும். ஓம் தத் சத் என்ற 3 சொற்கள் எதை குறிக்கின்றன?
வேத மந்திரங்கள், திருமண சம்ஸ்காரா, முழுமையான உண்மை, நன்றி உணர்வு. ஸ்டோரி மகரிஷி நாரதர் தன் முற்புரையில் என்ன பிறப்பெடுத்தார்? கந்தர்வன், மனிதர், அசுரன், மேற்கூறிய எதுவும் இல்லை. கீழே குறிப்பிட்டுள்ளவர்களில் மகரிஷி நாரதரின் சீடர்கள் யார்? வேதவியாசர், துருவன், பிரகலாதன், மேற்கூறிய அனைவரும். இரண்டாவது போர். ஈஸிதான். ஸ்ரத்தாவன் வந்து கோர்ஸ் கிடையாது மாதாஜி. ஸ்ரத்தாவன் வந்து ஒன்லி சர்டிபிகேட். நீங்க ஒரு மாலை பண்றீங்கன்றதுக்காக உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அட்வான்ஸ் லெவல் 2 நான் இப்போ வந்து ஐ வில் பி புட்டிங் இந்த போல் ரிசல்ட்ஸ் முடிஞ்ச உடனே போடுவேன். ஸோ எப்படி இது ஃபில் பண்ணணும்ன்றதை வந்து ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நான். ஸோ தட் நீங்க அது எல்லாருமே வந்து பை 24th யூ ஹாவ் டு கம்ப்ளீட். ஆக்சுவலி மேக்ஸிமம் டேட் வந்து இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்றது வந்து 24th. அதுக்கு மேல வந்து தே வில் க்ளோஸ் தட் அப்ளிகேஷன் ஆல்சோ. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அடுத்த வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை கிடையாது, அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க மாடியூல் 3, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்துல 13வது சாப்டர்ல தான் நீங்க வந்து ஜாயின் ஆவீங்க. ஆல்ரெடி 2 பேட்ச் போயிட்டு இருக்கு. அதாவது அவங்களோட நீங்க வந்து பேரலா வந்து நீங்க அவங்களும் வந்து 13th சாப்டர்ல வந்து ஜாயின் ஆறாங்க. அதே மாதிரி நீங்க அந்த இடத்துல வந்து ஜாயின் ஆவீங்க. இட்ஸ் லைக் மாடியூல் கம்ப்ளீஷன். ஸோ ஒரு மாசத்துல இருந்து யார் வெளியே வராங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பர்டிகுலர் மந்த் முடிஞ்ச பிறகு ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு நியூ மாடியூல்ல ஜாயின் ஆயிட்டு கடைசியில பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து பக்தி யோகத்தினுடைய 12வது சாப்டர் முடியும் போது தான் உங்களுடைய கோர்ஸ் முடியும். ஸோ அதனால வந்து நீங்க வந்து அதுல 4 மாடியூல்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டே நம்ம அதை பத்தி நம்ம சொல்லுவோம் நாங்க. ஸோ யூ வில் கெட் அ லிங்க். இமெயில்ல வந்து உங்களுக்கு ஒரு டெலிகிராம் அப்ளிகேஷன் லிங்க் வரும். அந்த டெலிகிராம் அப்ளிகேஷன் லிங்க் இதில் நீங்க கம்ப்ளீட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த லிங்கே வரும். சப்மிட் பண்ணலன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வராது. ஸோ இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா they changed the form in such a manner. So until you submit you will not get into the course. அந்த மாதிரி கொடுத்தாச்சு. யார் வேணாலும் சப்மிட் பண்ணா அதுக்கப்புறம் எவாலுவேஷன்லாம் கிடையாது. முந்தைய எவாலுவேஷன் வந்துருது. there is a changes in the application actually. லாஸ்ட் டைம் விட இந்த வாட்டி. ஸோ அதனால நீங்க இப்ப செகண்ட் இது வந்து எஸ் 4 மினிட்ஸ்ல ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு. ஓகே மாதாஜி. நீங்க கேட்டிருக்கீங்க தர்மர் வந்து அதர்மம் பண்ணாரா திரௌபதி பெட்டு வச்சுன்னு. இது வந்து இதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து அந்த லெவல்ல இல்ல. ஆக்சுவலா நிஜம் சொல்லணும்னா என்ன விஷயம்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தர்மமே ரொம்ப ராமர் தர்மர் இந்த 2 பேருமே வந்து நம்ம எப்படின்னா அவங்க அவ்வளவு ஹையா பாக்குறதால நம்மளுக்கு வந்து அவங்க வந்து பண்றது அதர்மம் மாதிரி தெரியும். ஏன்னா நம்ம பிலீவ் பண்ற கான்செப்ட் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அவங்களுக்கு நியாயம் பண்ணணும்ன்றது. ஆக்சுவலா நிறைய பேர் பின்னாடி தப்பா பேசுவாரு தர்மரை பத்தி. அதனாலதான் நம்ம வேதங்கள் படிக்கணும்ன்றது. அவருக்கு வந்து கேம்லிங்னா ரொம்ப இஷ்டம். அவர் அது ஒண்ணுதான் அவருக்கு இன்ட்ரெஸ்ட். ஆக்சுவலா எடுத்தா யுதிஷ்டருக்கு கேம்லிங்கே சரியா தெரியாது. அப்போ அவங்களுக்கு என்னன்னா ஒரு சத்திரியாவா இருக்கிறவங்க ஒரு சேலஞ்சோ பெட்டோ அடிச்சா அது எதுவா இருந்தாலும் வாரா இருந்தாலும் அவங்க நோ சொல்லக்கூடாது. அவங்க வந்து அதே மாதிரி இந்த கேமா இருந்தாலும் அவங்க நோ சொல்லக்கூடாது. அதனாலதான் இன்வால்வ் ஆகுறாங்க. இப்ப மகாபாரதம் டிஸ்கஸ் பண்ணோம்னா அது ஒரு பெரிய சாப்டர் ஆகும். பட் ஒரு லைன்ல சொல்லணும்னா அவர் பண்ணது தர்மமா இருந்ததாலதான் கிருஷ்ணர் அவர் சைட்ல இருந்தார். அவர் அதர்மம் பண்ணி இருந்தாங்க வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து எப்பவும் விட்டுட்டு போயிட்டாங்க. சோ அவர் பண்ணது கரெக்டா தப்பான்றது வேற. நம்ம நினைக்கிறது வந்து தர்மம்ன்றது வேற, நம்ம மனசாட்சிக்கு நம்மளுக்கு அது சரின்னு படலன்றது வேற. இப்ப நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் பண்ணது தப்பா இருக்கலாம். பட் தர்மம் பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க வந்து அப்படியே ரூல்ஸ் ஃபாலோ பண்ண ABCD ரூல்ல அவங்க எல்லாம் பண்ணது கரெக்ட். ஹோல்ஸ் ஆயிடுச்சுன்னா எஸ், வேதங்கள் வகுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாத ஒருவரை அசுரர் என்று அழைக்கப்படுவார். தட் இஸ் ரைட். அது கரெக்ட், கன்ஃபார்மா எழுதிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருவர் பெற்றுள்ள டேஷின் படி உயிருள்ளவர் ஒருவர் குறிப்பிட்ட நம்பிக்கையை கொண்டுள்ளார் என்று கூறப்படுகின்றது. பயன்முறை, அதாவது மோட். ஸோ மோட் என்றதுதான் இங்க வந்து தட் இஸ் மோட் ஆஃப் குட்னஸ், மோட் ஆஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சத்வம் ரஜஸ் தமஸ் சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் பயன்முறை. 3 விதமான பயன்முறைகள். இதுல ஏதோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டு போட்டீங்க. அந்த 45% நீங்க போயிருந்தா அது ரைட்டா இருந்திருக்கும். ஆக்சுவலி செய்யப்படும் தியாகம் டேஷ் செய்யப்படும் பொழுது உணர்ச்சி மீன்ஸ் மோட் ஆஃப் ஃபேஷன் ஆக்சுவலி. ஸோ மோட் ஆஃப் ஃபேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு கடமையாக செய்யறது கிடையாது. சத்துவகுணத்துல தான் ஒரு கடமையாக செய்வார்கள். சில பொருள் நன்மைக்காக செய்யக்கூடியது ஒண்ணுதான் கரெக்ட், பெருமைக்காகவும் பொருள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வேதங்களை பொருட்படுத்தாமல் செய்யறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இக்னரன்ஸ் மோட்.
அது வந்து கிடையாது. ஸோ இது ஏன் ராங் ஆன்சர் கூட கொடுத்துருக்குது, வை இட் இஸ் செலக்டிங் ராங் ஆன்சர் தெரியல. மேலே உள்ள அனைத்தும் கிடையாது, தட் இஸ் ராங் ஆன்சர். செகண்ட் ஒன் இஸ் த ரைட். ஸோ இந்த 23% யார் ஆன்சர் பண்ணிருக்கீங்களோ தே ஹவ் டன் த ரைட் திங் ஆக்சுவலி. ஸோ உடலின் தவம் என்ன பொருட்களை கொண்டுள்ளது, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வழக்கமான உடற்பயிற்சி, தட் இஸ் பிசிக்கல், அது கிடையாது. நெருப்பு தியாகங்கள் செய்தல், அதுவும் கிடையாது ஆக்சுவலி. உயர்ந்த இறைவன், பிரம்மாக்கள், ஆன்மீக எஜமானர் மற்றும் மேலதிகாரிகளை வழிபடுது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெரியவங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பண்ற அதுதான் வந்து உடல் தவங்கள். திஸ் 40% என்ன கொடுத்துருக்குமோ தட் இஸ் த ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓம் தத் சத் என்பது பார்த்தீங்கன்னாக்கா முழுமையான உண்மை, அப்சல்யூட் ட்ரூத், அல்டிமேட் ட்ரூத், அதுதான் வந்து குறிக்கின்றது. தட் இஸ் ரைட். ஸோ ஓம் என்பது மட்டும்தான் வேதிக் ஹிம். தத் சத் என்பது பார்த்தீங்கன்னாக்கா அந்த முழுமையான உண்மையை பகவானை குறிக்கின்றது. ஸோ அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ முன் பிறவில வந்து நாரதர் வந்து கந்தர்வனாக இருந்தார், அது கரெக்ட் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா மூவருமே வந்து நம்ம நாரதருடைய சிஷ்யர்கள் தான். வேதவியாசர், துருவன் மற்றும் பிரகலாதன் 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாரதருடைய சிஷ்யர்கள் தான். எஸ். ஸோ இப்போ நான் வந்து ஐ வில் பி ஷேரிங் தி ஸ்கிரீன். ஸோ இந்த அட்வான்ஸ் கோர்ஸ் ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த லிங்க் நீங்க வந்து ஒரு ஓப்பன், அதாவது ஒரு நியூ ப்ரௌசர்ல காப்பி பேஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. ஸோ மேலும் இன்னைக்கு கூட ஒரு வாட்டியில நாளைக்கு கூட அந்த லிங்க் மறுபடியும் வந்து ரீசென்ட் பண்றோம். யாராவது மிஸ் பண்ணிட்டு இருந்து, வெரி சீரியஸ் ஸ்டடிஸ். வென் போலிங் இஸ் அட்டெண்டட் மாதாஜி இஸ் ஆன்லைன், ஸோ அன்ஏபிள் டு சப்மிட் ப்ளீஸ். இந்த போலிங் பத்தி நீங்க வருத்தப்பட வேண்டாம் மாதாஜி, யூ கேன் லீவ் இட் ஆக்சுவலி. ஸோ தோஸ் ஹூ ஆர் இன்ட்ரெஸ்டட் டு கோ இன் டு த அட்வான்ஸ் லெவல், வெரி சீரியஸ் ஸ்டடி, இது வந்து விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாக ஜாயின் ஆகலாம் ஆக்சுவலி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய இமெயில் ஐடி தவறாக கொடுக்காதீர்கள், ஏன்னா இந்த இமெயிலுக்கு தான் உங்களுடைய அந்த டெலிகிராம் அப்ளிகேஷன் குரூப் உடைய லிங்க் வரும். ஸோ இதுல நீங்க தவறா கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் வராது. சப்மிட் பண்ணிட்டேனே எனக்கு வரலையேன்னாக்கா அந்த இமெயில் வராது, அதனால நீங்க பார்த்து செய்யணும். ஃபுல் நேம், உங்களுடைய முழுமையான பெயர், அதாவது இங்க என்ன பேர் கொடுக்குறீங்களோ அதுல தான் வந்து லெவல் 2 சர்டிபிகேட்டும் வரும். இது வந்து 14 வீக்ஸ் கோர்ஸ் ஆக்சுவலி. ஸோ ஒவ்வொரு வாரமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் 4லிருந்து 6 வரைக்கும் நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் விதமா நம்ம வந்து டீட்டெயிலா படிக்கிறோம் நம்ம வந்து ஆக்சுவலி. ஸோ அது முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னாக்கா அசைன்மெண்ட்ஸ் இருக்கு. அந்த அசைன்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரைடே, அதுக்கப்புறம் சாதனை சார்ட், அதாவது சில நம்ம டெய்லா வீட்டுல வந்து பண்ணக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்றோன்றதான எஸ்ன்ற அந்த இதெல்லாம் நீங்க வந்து சப்மிட் பண்ணுவீங்க இல்லைங்களா. துளசி பூஜை பண்ணுவீங்க, துளசி மாடத்துக்கு விளக்கேத்தி பூஜை பண்ணுவோம் நம்ம. அதுக்கப்புறம் டெய்லி வீட்டுல வந்து பூஜை பண்ணுவோம் இல்லைங்க, வீட்டுல விளக்கேத்தி அதெல்லாமே பண்ற மங்களாரத்தி. இதெல்லாமே வந்து எஸ் அப்படிங்கிறது அசைன்மெண்ட்ஸ் வந்து ஃப்ரைடே நைட் 10 மணிக்குள்ள கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு ஆக்சுவலி. ஸோ யூ ஹாவ் டு கம்ப்ளீட் அண்ட் சப்மிட். சில சமயத்துல வந்து முடியாத பட்சத்துல வந்து we will only give some time, அதுவும் கொடுத்துருக்கோம். பட் கோயிங் ஃபார்வர்ட், ஏன்னா எங்களுக்கு இந்த கொஷின் ஃபர்ஸ்ட் பேட்ச் தான் இது வந்து சஃபர் பண்ணுவாங்க. செகண்ட் பேட்ச் ஆன்வர்ட்ஸ் கொஷின்ஸ் ஆல்ரெடி இருக்கிறதுனால ஈஸியா வந்து அதுல டைம் டிலே எதுவுமே இருக்காது. சேம் திங் வில் ஷேர் ஆன் த சேம் டே. நீங்க வந்து வித்தின் ஃப்ரைடே வந்து கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் 4 புத்தகங்கள் படிக்கின்றோம் இதுல வந்து. ஒன்னு பகவத்கீதை, 2வது பாத்தீங்கன்னாக்கா நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈஷோ உபனிஷத், அதுக்கப்புறம் நெக்டர் ஆஃப் டிவோஷன். இந்த 4 புத்தகங்களை நம்ம வந்து படிக்கின்றோம். நெக்ஸ்ட் கண்ட்ரி எதுன்னு, மொபைல் நம்பர், கண்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து எந்த லாங்குவேஜ்ல நீங்க வந்து பகவத்கீதை முடித்தீர்கள் என்பதுதான் இந்த கேள்வி. ஸோ அதாவது சாரி எந்த பேட்ச். ஸோ பேட்ச் 1ல இருந்தீங்களா, பேட்ச் 2ல இருந்தீங்களா, இப்போ நீங்க எல்லாருமே 16வது பேட்ச்ல இருக்கீங்க. ஸோ நீங்க பேட்ச் 16 வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் இங்க. அதுக்கப்புறம் விச் யூ ப்ரிஃபர்ட் விச் லாங்குவேஜ் டு அட்டெண்ட், எந்த லாங்குவேஜ் நீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இப்போ வந்து பேசிக் கோர்ஸ் வந்து நீங்க வந்து தமிழ்ல பண்ணிருக்கீங்க, அட்வான்ஸ் கோர்ஸ் வந்து நீங்க வந்து இங்கிலீஷ்ல பண்ணணும்னு நினைச்சா யூ கேன் ஆப்ட் ஃபார் த இங்கிலீஷ். ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தா என்ன, அட்வான்ஸ் லெவல் என்ன, நிறைய கொஸ்டின்ஸ் வந்துருக்கு. ஸ்ரத்தான்றது வந்து ஃபெய்த், அதான் மீனிங். அது வந்து நான் ஒரு மாலை இன்னையில இருந்து ஆரம்பிச்சு எப்பவுமே ஒரு மாலை பண்ணுவேன்ற மாதிரி ஒரு ப்ராமிஸ் நம்ம எடுக்கிறது. அது வந்து ஒரு ஃபங்க்ஷன். ஸோ அது ரெஜிஸ்டர் பண்ணது ஒரு சண்டே ஈவினிங் வரும், அது ஒரு 2 hours ஃபங்க்ஷன், அவ்வளவுதான். நம்ம அட்வான்ஸ்ல 2 குரூப் இருக்கு, 2லயுமே நீங்க சேரலாம். வந்து Thursday நோட் பண்ணிக்கோங்க, அந்த இதுதான் நேற்று சர்க்குலேட் பண்ணோம்.
Thursday 5 மணி to 6 அது ஒண்ணு. இன்னொன்னு மாதாஜி சொல்றது வந்து ஃப்ரைடே சாட்டர்டே. ஃப்ரைடே சாட்டர்டே வந்து இருக்கிறது ரெக்கார்டிங் கூட இருக்காது. ஃப்ரைடே சாட்டர்டே வந்து ஸ்டார்ட் அட் 4 to 6 o'clock. சாட்டர்டேயும் அதே மாதிரி 4 to 6 பர்மனண்டா இதேதான் ஷெட்யூல். ஸோ இந்த டைம் வந்து அட்டெண்டன்ஸ் இருக்கும் இதுல. அண்ட் இது வந்து அசைன்மெண்ட்ஸ் இருக்கும், நாட் பிக், ஒரு 5-6 ஆப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அண்ட் சாதனா ஷீட்னு சொல்லுவோம், அது நாங்களே அனுப்புறோம் என்னன்னு. ஸோ இதெல்லாம் வந்து பண்றதுக்கு தான் இப்போ மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு மெயில்ல வரும். அந்த மெயில் லிங்க் நீங்க அப்சர்வ் பண்ணுங்க. அது வெறும் டெலிகிராம்ல தான் இருக்கும், வேற எந்த குரூப்ஸுமே இருக்காது. டெலிகிராம்ல ஒண்டி இருக்கும். நீங்க கால் பண்ண வேணாம், டெலிகிராம் குரூப்ஸ் ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஃபார்ம் ஆகுங்க. எஸ், நீங்க யாருக்கும் கால் பண்ண தேவையில்லை. உங்க இமெயிலுக்கு வந்து கண்டிப்பாக அந்த டெலிகிராம் குரூப் லிங்க் வரும். நீங்க அதை கிளிக் பண்ணி அதுல ஜாயின் ஆயிடணும் நீங்க. எஸ், இப்போ நீங்க வந்து ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ், சில பேருக்கு வந்து நம்ம இங்கிலீஷ்ல படிக்கலாம்னு தோணுச்சுன்னா யூ கேன் செலக்ட், யூ கேன் ஆப்ட், ஃபீல் ஃப்ரீ டு ஜாயின் அதர் லாங்குவேஜ் ஆல்சோ. தமிழ்லேயே தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு தமிழ் பண்ணணும்னா தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க, இல்லைனாக்கா இங்கிலீஷ். இதுல யாராவது டிஃப்ரெண்ட் தாய்மொழி இருந்தாலும், நம்ம வந்து தமிழ்நாட்டில் செட்டில் ஆயிருந்தாலும், ஸோ கேட்கறதுக்கு வந்து பேசிக் லெவல் ஓகே. ஆனா வந்து ஃபுல்லா படிக்கணும்னாக்கா அவங்களுடைய ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ் எதுவோ அதுல நீங்க ஜாயின் ஆகலாம். ஆனா தமிழுக்குரிய டைமிங்ஸ் தான் நான் இங்க சொல்லியிருக்கேன். ஸோ இங்கிலீஷ்க்குரிய டைமிங்ஸ் வந்து நீங்க வந்து அதை வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப், சாரி அந்த டெலிகிராம் குரூப்ல வந்து போடுவாங்க. ஸோ ஜென்ரலி அந்த பர்டிகுலர் குரூப்ல வந்து நீங்க தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற டைமிங்ஸ்ல நீங்க ஜாயின் ஆகலாம். ஜென்ரலி ஐ திங்க் அதிகமா இங்கிலீஷ் வந்து காலையில தானேமா? இங்கிலீஷ் வந்து மார்னிங் தான். 2 பேட்ச் இருக்கு மேம். மார்னிங் மண்டே டியூஸ்டே தான் இருக்கு மேம் நியூ பேட்ச். மார்னிங் 6 to 7 மண்டே டியூஸ்டே, ஆர் சாட்டர்டே சண்டே ஈவினிங் 7 or 8 o'clock ஒரு பேட்ச். ஓகே, ஐ திங்க் இங்கிலீஷ் இதுதான் டைமிங்ஸ். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஸோ ஐ திங்க் ஷி அட்டெண்ட்ஸ், அதனால அவங்களுக்கு தெரியும், அதனால சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபாலோயிங் ஆர் த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டு பி அக்ரீட் டு அக்செப்ட் யுவர் அப்ளிகேஷன் டு ஜாயின் த level 2 கோர்ஸ். ஸோ கம்பல்சரி இதெல்லாம் நீங்க எஸ்ன்னு போனா மட்டுமே அப்ளிகேஷனே சப்மிட் பண்ண முடியும், இல்லைன்னா அப்ளிகேஷன் கண்டிப்பா சப்மிட் பண்ண முடியாது. ஸோ யூ ஷுட் டூ சாண்ட் அட்லீஸ்ட் 1 round of Hare Krishna Maha Mantra on the Japa beats daily. So please note, it is compulsory to chant for the level 2 course. So this is mandatory. இது எல்லாமே மேண்டட்டரியா கொடுத்துருக்காங்க. You will be required to submit சாதனா சார்ட் நாங்க கொடுப்போம். ஸோ அதை நீங்க கண்டிப்பா வந்து லெவல் 2 கோர்ஸ் வந்து நீங்க சாதனா சார்ட் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெகுலர் அட்டெண்டன்ஸ் இஸ் ரிக்வயர்ட் ஃபார் லைவ் கிளாஸஸ் டு கெட் த பெனிஃபிட். உங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் ஐடி கொடுப்போம் நாங்க. ஸோ அதுல வந்து நீங்க வந்து லாகின் பண்ணும்போது உங்க பேரை ரீநேம் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னாக்கா அந்த லாக்ஸ்ல இருந்து நாங்க எடுத்துக்குவோம். ஸோ இவங்க அட்டென்ட் பண்ணியிருக்காங்கன்றத வந்து நாங்க அட்டெண்டன்ஸ் அந்த லாக்ல வந்து ஜூம் லாக்ஸ்ல இருந்து எடுத்து நாங்க அட்டெண்டன்ஸ் போட்டுருவோம். நாங்க ரெகுலர் அட்டெண்டன்ஸ் வந்து 85% அட்டெண்டன்ஸ் நீங்க இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ திஸ் கோர்ஸ் ரிக்வயர்ஸ் வீக்லி சப்மிஷன்ஸ் அசைன்மெண்ட். அதுதான் இந்த சாதனா சார்ட்லையும் கேட்டிருப்பாங்க, சப்மிட்டடா இல்லையான்னு கூட கேட்பாங்க. எஸ் ஆர் நோ அங்க கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்க அசைன்மெண்ட்ஸ் வந்து இதே கூகுள் ஃபார்ம்ல தான் கொடுப்போம். ஸோ அதுல வந்து நீங்க 2 வரி 3 வரி அதுல வந்து இவந்தோ நீங்க தமிழ்ல படிச்சா கூட உங்களுக்கு இங்கிலீஷ்ல எழுதலாம்னு நினைச்சா யூ கேன் ரைட் எதர் இன் இங்கிலீஷ் ஆர் தமிழ். ஏதாவது ஒரு 2 லாங்குவேஜ்ல நீங்க எழுதலாம், இங்கிலீஷ் ஆர் தமிழ். என்ன அதாவது தமிழ் அட்டென்ட் பண்றவங்களுக்கு இந்த ஆப்ஷன் ஆக்சுவலி. ஸோ வேற லாங்குவேஜ் அட்டென்ட் பண்றவங்க அந்த லாங்குவேஜ் ஆப்ஷன் அவங்க எடுத்துக்கணும் ஆக்சுவலி. திஸ் கோர்ஸ் ரிக்வயர்ஸ் வீக்லி சப்மிஷன், அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். டூ யூ அக்ரி த எபோவ் கண்டிஷன்? ஸோ இதுதான் வந்து இந்த 4 கொடுத்துருக்காங்களா, இது எஸ்ன்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து ரைட் யுவர் கமெண்ட்ஸ். இங்க ஏதாவது சொன்னோம்னாக்கா அது எழுதிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னாக்கா இங்க வந்து எஸ் சம் கொடுத்துட்டு நீங்க நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனுக்கு போனீங்கன்னாக்கா உங்க இமெயில், ஃபார் எக்ஸாம்பிள் ஐ வில் பி செலக்டிங் ஆல், எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ நான் வந்து தமிழ் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே எஸ்ன்னு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் நீங்க போறீங்க, இந்த ஃபார்ம் ஷுட் நாட் எக்ஸீட். ஸோ முன்னாடி 0 போடக்கூடாது. ஸோ இங்க வந்து நெக்ஸ்ட் போனீங்கன்னாக்கா கங்க்ராச்சுலேஷன் யுவர் அப்ளிகேஷன் ஹஸ் பின் அக்செப்டட் உங்களுக்கே தெரிஞ்சு போடுங்க. அங்க போய் இங்க சப்மிட் பண்ணணும். யூ வில் கெட் மோர் இன்ஃபர்மேஷன் அபவுட் தி கிளாஸ் லிங்க் அண்ட் டே டைம். உங்களுடைய வாட்ஸ்அப்க்கு வரும் இது லிங்க், எதர் இமெயிலையாவது வரும், இல்லைன்னா வாட்ஸ்அப்லயே. உங்களுடைய இந்த குரூப்ல கிடையாது, ரியலி உங்களுடைய ஸ்பெசிபிக் உங்களுடைய நம்பருக்கு வரும் ஆக்சுவலி. ஒன்ஸ் யூ கெட் த இன்ஃபர்மேஷன் கைண்ட்லி ஜாயின் த டெலிகிராம் குரூப் விச் வில் பி ஷேர்ட் இன் த இமெயில் ஆர் வாட்ஸ்அப். ஸோ சப்மிட் பண்ணா இப்படி இல்ல பேக் போயிட்டு நோன்னு கொடுத்துட்டீங்க வச்சுக்கோங்களேன். இங்க வந்து நீங்க நோன் கொடுத்துறீங்க, நெக்ஸ்ட் கொடுக்குறீங்க. ஸோ கண்டிஷன்ஸ் டிஸ்அக்ரீடு அப்படின்னா எவாலுவேஷனே வந்து நீங்க வந்து பண்ணது வந்து தப்பு. அதாவது உங்களுக்கு இது மேல பண்ணக்கூடிய செயல்கள்லாம் நீங்க பண்ண மாட்டேன்னு நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்கன்னு அர்த்தம். சின்ஸ் யூ ஹவ் நாட் அக்ரீட் டு த கண்டிஷன்ஸ் யுவர் அப்ளிகேஷன் குட் நாட் பி அக்செப்டட் அப்படின்ட்டு உங்களுக்கே சொல்லிடுவாங்க.
kindly review the conditions and agree them to accept your application for level 2 course. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து நெக்ஸ்ட்னாலும் அந்த ஃப்ரண்ட் பேஜுக்கு தான் போகும், பேக்னாலும் அந்த ஃபர்ஸ்ட் பேஜுக்கு தான் போகும், மீண்டும் இதே பேஜுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த அப்ளிகேஷன். ஸோ நீங்க வந்து இதை வந்து சப்மிட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் 100% வந்து ஸ்ரத்தாவன் ஃபார்ம் கண்டிப்பா போடுறோம் மாதாஜி, போடுறோம். கன்னிகா மாதாஜி, ஐ வில் பி புட்டிங் போத் ஸ்ரத்தாவன் ஃபார்மும் போடுறேன், இந்த அட்வான்ஸ் லெவல் ஃபார்மும் போடுறோம். ஸோ தட் யூ கேன் சப்மிட். ஸ்ரத்தாவன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நத்திங், அங்க உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க ஆக்சுவலி. ஸோ ஒரு மாலை நீங்க பண்ணணும், அவ்வளவுதான். ஒரு ரவுண்டு நீங்க வந்து மகாமந்திரம் ஜபம் பண்ணா உங்களுக்கு ஸ்ரத்தாவன் சர்டிபிகேட் உண்டு. ஆனா இந்த கோர்ஸுக்கு எலிஜிபிலிட்டியே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரத்தாவன் 1 ரவுண்ட் ஆஃப் மாலை டெய்லி பண்ணணும், அதுவும் வந்து பீட்ஸ்ல பண்ணணும். தட் இஸ் த எலிஜிபிலிட்டி. ஹோப் ஐ திங்க் தேர் இஸ் நோ டவுட். ஸோ சீரியஸ் ஸ்டடீஸ் இது. ஸோ நீங்க வந்து சப்மிட் பண்ணவங்க நோ இஷ்யூஸ், no issues. Jayanti Mataji, you can join English also, nothing wrong, you can join anywhere. So எந்த language னாலும் join பண்ணுங்க, it is up to your wish actually, there is no force here. So நீங்க வந்து எங்க இருந்தாலும் at least you are doing the bhakti, that is the only thing we are asking. So ultimate goal வந்து பக்தி தான். ஓகேங்களா? So I think with this we are closing the session now. So நம்ம வந்து இன்னைக்கு வந்து 1 or 2 times வந்து மகாமந்திர சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு மாலை ஃபுல்லா பண்ணிடுங்க, 108 பண்ணலாம் நாளைக்கு. ஓகே, ஆமா நாளைக்கு பண்ண முடியாது, ஒரு ரவுண்ட் ஃபுல்லாவே பண்ணிடலாம். இன்னைக்கு நாளைக்கு ரெண்டுமே 108 பண்ணலாம். நாளைக்கு டவுட் ராதிகா, அதான் இன்னைக்கு 108 முடிச்சிடலாம். ஓகே பிராக்டிஸ். காயத்ரி தேவி மாதாஜி ஹை உயர்த்திருக்காங்க. என்ன மாதாஜி சொல்லுங்க, நீங்க அவங்க ஒருத்தர் மட்டும் கேட்டு. காயத்ரி தேவி மாதாஜி. மேடம் என்னோட இந்த டெலிகிராம்ல வந்து பேட்ச் 9 blissful KT ஸ்லோகா 9 வந்திருக்கு, அதுதான் இப்ப நீங்க சொன்னதா மேடம்? இல்ல மாதாஜி, அது அட்வான்ஸ் லெவல்னே வரும். சோ அதுதான் அது. நீங்க வந்து ஐ திங்க் நீ ஃபார் தி சாங்ஸ் ஆர் சம்திங் யூ ஆர் கீர்த்தன்ஸ்காக ஜாயின். கோமலா மேம் தி குரூப் மேம். ஓகே, பேட்ச் 9 சொல்லி வந்திருக்கு மேடம், அதுதான் எனக்கு புரியல. அது நோ ப்ராப்ளம், அது கீர்த்தன்ஸ் மாதாஜி, நீங்க அது கூட ஜாயின் பண்ணிக்கோ, நோ இஷ்யூஸ். ஓகே. நான் பக்தி விருக்ஷா அட்வான்ஸ் குரூப் ரெண்டுமே டைமிங்ஸ் நான் வந்து சாட்ல டைப் பண்ணிருக்கேன், நீங்க பார்க்கலாம், நோட் பண்ணிக்கலாம், போட்டோ எடுத்துக்கலாம். சோ பக்தி விருக்ஷான்றதும் இதே தான் அட்வான்ஸ் ப்ரோக்ராம் தான். பட் இதுல வந்து பக்தி விருக்ஷால வந்து எக்ஸாம் டெஸ்ட் மேண்டேட் பண்றது இல்ல. அது வந்து 108 ஸ்லோகாஸ் நடந்துட்டு இருக்கு, அது ரெக்கார்டட் செக்ஷன்ஸும் இருக்கு. ஆமா, சோ நீங்க ரெண்டுமே சேரலாம். சோ அதுல